ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இதெல்லாம் நம்ம இஸ்கான் மங்களூர்ல இருந்து நடத்துறோம். இன்னைக்கு 13வது சாப்டர், ஆல்மோஸ்ட் நியரிங் டு த அண்ட் இன்னையில இருந்து என்னது ஞான யோகா. கொஞ்சம் ஒரு ஞானத்தை வளர்த்துக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற போல இருக்கும் டாபிக். இன்னைக்குதான் மெயினா, இன்னைக்கு 15வது சாப்டர் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் சுமாரா போயிடும். அப்ப என்ன ஞானத்தை வளர்த்தோம். ஞானம்னா எல்லாம் புரிஞ்சுட்டு டு கேதர் நாலேஜ். அப்போ இது அது லெவல் 1 கோர்ஸ். மெயின் அகைன் அதை சொல்லியே ஆகணும். லெவல் 1 கோர்ஸ். அடுத்த லெவல்ல போனோம்னா இன்னும் டீட்டெயிலா சொல்லி கொடுப்பான். அண்ட் இதுலயே மோஸ்ட்லி எல்லாம் கவர் ஆயிடுறது. இருந்தாலும் இது ஒன்லி பேசிக். ஏன்னா ஒரு வாட்டி சொன்னா புரியாது. திரும்பி திரும்பி நம்ம அட்டன் பண்ணும்போது கொஞ்சம் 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 புரியும். ஒரு லெவல் 2 இன்னும் நன்னா படும்போது என்ன கொஸ்டின் ஆன்சர் கொஞ்சம் டீட்டெயிலா இருக்கும். நன்னா இருக்கும் இந்த பாதை. இப்ப நம்ம மூணு வாட்டி ஹரே கிருஷ்ண மாமந்திர சொல்லி ஆரம்பிச்சோம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. பிரணத்தி யார் எடுக்கிற? மீனாட்சி மாதா எடுக்கிறா? அப்புறம் ஸ்லோகா நானே எடுத்துன்னு போயிடுவேன். எடுக்கிறேன்னா அன்மியூட் பண்ணி நான் எடுக்கிறேன். வேற யாரும் இல்லையே? ஒரு நிமிஷம் கேட்டு விடுறேன். சந்தோஷ் பிரபுஜிக்கு எடுக்கணுமா? வேற யாரும் இல்லை இல்லையா? உங்களை தவிர சந்தோஷ் பிரபுஜி தான் இருக்க ஸ்டூடெண்ட். ஓகே, சந்தோஷ் பிரபுஜி இன்னும் கம்ஃபர்டபுள் இல்லை ஐ திங்க். நீங்களே எடுத்துக்கணும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானானந்தன ஷலாகயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्री चैतन्य महापीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वयं वदान्तिकं वन्देऽहं श्रीगुरोः श्रीयुत पदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं जहकन रघुनान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितां स हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगन्पते गोपेश गोपिका गान्ता राधा गान्ता नमोस्तुते तप्त काञ्चन कौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुक्षस्य कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो नमः. ओम अज्ञानतिमिरान्तस् இல்ல சாரி, இந்த திரும்புறது இல்ல அந்த இது ஸ்கிரீன் திரும்புறது, வேற ஒண்ணும் இல்ல. நமோ பிரம்மண்ய தேவாய को ब्रह्मण हिताय च जगत हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महा वदान्त्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरव दुषे नमः. गुरवे गौर चंदिराय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्णा प्रेष्ठभूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनीति नामिने नमस्ते सारस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष श्रीनिवाति पांचस्य देशधारिणे पंचतात्वकं कृष्णं भक्त रूप स्वरूपकं भक्तावतारं भक्ताग्यं नमामि भक्तशक्तिकम्. जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. थैंक यू माताजी. हरे कृष्णा. இதுக்கு மேம் போய் தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் என்ற வகுப்புகள்லாம் வந்திருக்கோம் நம்ம. இன்னைக்கு அத்தியாயம் 13 என்ன பார்க்க போறோம்? க்ஷேத்ரஜ்ஞ விபாக யுத்தம். இதோட விபாகம் அப்படின்னா என்ன? க்ஷேத்திரம்னா என்னது? க்ஷேத்ரஜ்ஞான அதோட என்ன செப்பரேட் எப்படி பண்ணிருக்கா? ஹவு டு நோ வாட் இஸ் க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜ்ஞ. அது போல ஆரணம் இருக்கும். அப்புறம் இயற்கை, அனுபவிப்பவர், இது எல்லாமே உணர்வு, இதை பற்றி எல்லாம் தான் படிக்க போறோம். கொஞ்சம் ஒரு மாதிரி டெக்னிக்கலா இருக்கும். ஒண்ணுமே கண்ணு புலப்படாது, பட் புரிஞ்சுக்கிற அளவுல நம்ம புரிஞ்சுக்கணும். அவருடைய தெய்வீக அருள் வைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் கற்கிறோம்.
நேத்து என்ன பார்த்தோம்? 12வது சாப்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா லெங்கே போயிட்டே இருந்தது. தோ இட் இஸ் வெரி ஸ்மால், வெண்ட் ஆன் அண்ட் ஆன். அர்ஜுனனின் விசாரணை, யார் சிறந்தவர், உருவவாதியா அல்ல அருவவாதியா? அப்ப நம்ம எது பின்பற்றணும்? பகவான் அதுக்கு ரிப்ளை சொன்னார், அருவவாதி வந்து இஸ் வெரி டிஃபிகல்ட் பாத். அப்போ அந்த பாத்துல போறதை விட நீங்க உருவவாதியா இருக்கும் அப்படின்னா வந்து உருவம் வைத்து நீங்க வந்து இது வழிபட்டோம்னா தட் வில் பி ஈஸி. அந்த பாத்து வந்து ஈஸி. எப்படி எல்லாருக்கும் பகவான் அடையணும். அப்ப எந்த ரோடு கிளீனா இருக்கோ அந்த ரோட்ல போகலாம். அப்போ உருவவாதி இஸ் பெட்டர் அப்படின்னா அப்போ நம்ம வந்து அதுதான் ஃபாலோ பண்ண. தென் பக்தியின் படிநிலைகள், எப்படியெல்லாம் பக்தி பண்ணலாம். உனக்கு அவ்வளவு ஃபர்ஸ்ட் ஹி ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் த டாப், அப்படி டாப் மோஸ்ட் பக்தி. அது முடியலையா, கொஞ்சம் அதை விட கீழே இறங்கிவா. அதை பிராக்டிஸ் பண்ண பண்ண மேல உள்ள படிக்கு போயிடுவேன். அப்படி சொல்லி சொல்லி கீழே கீழே வந்துட்டு கடைசியில் எதிர முடிக்கிறார். பலனை வந்து நீ என்னெல்லாம் செயல் பண்றியோ அது பலனை பகவான்கிட்ட கொடுத்துடும். ஸோ நமக்கு என்ன இருக்காது, ஆங்ஸைட்டி இருக்காது, அதனால ஒரு எதிர்பார்ப்பு இருக்காது, அதனால ஒரு மன வருத்தம் துக்கம் ஒண்ணுமே வராது. மனசு அமைதி கிடைக்கும். நம்ம இன்னும் 100% நம்ம பண்றதை பண்ணிட்டு இப்ப நம்ம குழந்தைகளை தான் பெருசாக்குறோம். குழந்தைகளை பெருசாக்கி நான் என்னது நாளைக்கு படம் பார்த்துப்பாளா பண்ணுவாளா. ஒரு சில பேருக்கு ரொம்பவே ஆங்ஸைட்டி வச்சுப்பா. ஒண்ணும் இல்ல, நடக்கிறது நடந்துட்டு இருக்கும் இல்லையா, பாத்துக்கலையா. அது போல பகவான் நமக்கு அருள் கொடுப்பாரு, நமக்கு நல்ல தெம்பு கொடுப்பாரு, நம்மள பாத்துக்கிற போல. அந்த மாதிரி எல்லாம் ஒரு தைரியம் இருக்கும். பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்தா தைரியம் வரும். அண்ட் வந்து மனசு நிம்மதி. மெயினா இந்த மாதிரி இருந்ததுன்னா என்னது, மனசு நிம்மதி. இல்லாட்டா மனசுல வந்து ப்ராப்ளம் வந்தாதான் உடல் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் மென்டல், வி ஹவ் டு அது வந்து ஸ்ட்ராங்கா வச்சுக்கோம். பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்ததுன்னா அதெல்லாம் வந்து. ஸோ கிருஷ்ணனை நேசிக்கும் குணங்கள் என்னது அதெல்லாம் பார்த்து கிருஷ்ணர் எந்த குணங்களையும் நேசிக்கிறார். கடைசியில இதெல்லாம் முடிக்கிறார், யாரெல்லாம் பக்தி தொண்டுல மூழ்கி இருக்காளோ அவளைதான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு முடிக்கிறார். பாக்கியெல்லாம் குணங்கள் இருக்கு, எனக்கு அவளெல்லாம் பிடிக்கும், இருந்தாலும் பக்தி தொண்டுல வந்து திளைத்து எந்த நேரமும் என்னை வந்து ஸ்மரிச்சுண்டு அந்த மாதிரி யாரெல்லாம் இருக்காங்களோ அவளை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு எண்டு பண்றாரு. சோ நம்ம அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வளர்த்துக்கலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா அர்ஜுனனின் 6 கேள்விகள். க்ஷேத்திரம், க்ஷேத்திரஜ்ஞம், ஞானம், ஞேயம், பிரகிருதி, புருஷா, இவற்றின் ஒற்றுமையை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் விளக்குகிறார். அது வந்து அந்த 6 கேள்வி இதெல்லாம் என்னன்னு கேட்கிற, இதெல்லாம் பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். அப்புறம் அறிவின் பார்வை, நம்ம எதை புரிஞ்சிருக்கோம், ஏதோ ஒன்று பார்த்தோம் புரிஞ்சோம் அது இல்லை. ஆக்சுவல் நாலேஜ் தான் என்னது, ஆக்சுவல் என்ன பாக்குறோம், அந்த நம்ம பாக்குறது எதுவா இருக்கணும் அதுதான் பார்வை. வேற மற்றது எல்லாம் நம்ம பாக்குறதெல்லாம் அதெல்லாம் பார்வை கிடையாது. அதான் கொஞ்சம் ஒரு இதா இருக்கும் பிலாசபிக்கலாம். அண்ட் பட் வில் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். சோ பக்தியின் உச்சம், இதுதான் இம்பார்ட்டன்ட், நமக்கு எல்லாருக்கும் தோணும். அப்படி பக்தி தான் உச்சம். இப்போ ஒரு புஸ்தகம் வாங்குறோம் வச்சுக்கோங்க, ஒரு கதை புஸ்தகம் வாங்கினோம்னா ஃபர்ஸ்ட் இப்படி நம்ம ஸ்டார்டிங்ல பார்ப்போம் என்னது ஒரு மாதிரி எப்படி இருக்கும், ஒரு சீன் மாதிரி. ஓ இதுவா, இதை பத்தி தான் பேசியிருக்காளோ அப்படின்னு. அப்புறம் அப்புறம் லாஸ்ட் தான் பார்ப்போம் எப்படி எண்டிங் இருக்கும்னு. ஓ இப்படி நல்லா எண்ட் பண்ணிருக்காளே, சரி இப்போ உள்ள கண்டென்ட் நல்லா இருக்குமே. ஸோ இந்த எண்ட் பார்ட் அண்ட் த ஸ்டார்டிங் பார்ட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, அப்போ நம்ம வந்து பக்தி தான் பெருசு அப்படின்னு சொல்லும் போது பக்தியின் உச்சம், பக்தியின் உச்சம் என்றால் பக்தி தான் உச்சம் என்றால் ஏன் கடைசி 6 அத்தியாயங்களில் ஞானம் வழங்கப்பட்டது. இப்போ ஞானம் தான் ஒரு சத்தியா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா. சில பேர் இப்படி கேட்பா, நம்மள மாதிரி கேட்க மாட்டோம். நம்ம எது இருந்தாலும் படிச்சுட்டே தான் போவோம். பக்தி சொல்றீங்களா, ஓகே பக்தி பண்றோம், நம்ம அது மாதிரி பண்ணுவோம். சோ உண்மையில் முழு பகவத்கீதாவும் பக்தியில தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் கர்ம காண்டா, சாரி கர்ம யோகா, அப்புறம் பக்தி யோகா, அப்புறம் இது கடைசி 6 வந்து ஞான யோகா. மூன்றும் படிக்கிறது எப்படி, ஃபுல் பக்தியோட தான் படிக்கணும். கர்மயோகம் பண்றது பக்தியோட தான் கர்மாவும் பண்ணணும். பக்தி பண்ண இன்பிட்வீன் பார்ட் நேத்தியோட முடிச்சோமே அது பக்தியோட திளைத்து அந்த மாதிரி பக்தி பண்ணணும். இன்னையில இருந்து 18 நாள்னு என்னது பக்தியோட ஞானத்தை வளர்த்துக்கணும். அந்த ஞானத்தால என்னது பக்தி தான் இன்னும் வளரணும். சோ அந்த மாதிரி ஞானம் தான் படிக்கிறோமே, உள்ள ஏற்றுக்கல்வி மாதிரி அது மாதிரி படிக்கிறதுக்கு இல்லை. அதெல்லாம் ஞான யோகம் கிடையாது. யோகம்னாலே நம்ம புரிஞ்சுக்கணும், இது வந்து பகவானை நினைத்து நம்ம வந்து எல்லா காரியம் பண்றது இஸ் கர்ம யோகா. பகவான் நினைத்து நாலேஜ் வளர்த்துக்கிறது இஸ் ஞான யோகா. சோ யோகா இஸ் தட். காண்டானா ஒன்லி பல நோக்கு செயல்கள் பண்றது இஸ் காண்டா. ஒரு ஞானம் படிக்கிறோம், ஞான காண்டா அப்படின்னு ஞானம் வளர்த்துக்கிறது ஜஸ்ட் ரோட் லேர்னிங். ஜஸ்ட் லேர்னிங், தட்ஸ் ஆல். நாளைக்கு ஒரு காம்படிஷன் வந்தா கட கட கடா சொல்லுவேன், என்ன அர்த்தம் அதெல்லாம் தெரியாது. ஐ வில் ஜஸ்ட் சே அது வந்து ஞான காண்டா. கர்ம காண்டால என்னமோ பண்ணுவேன் அவ்வளவுதான். அதுல பல நோக்கு செயல்களும் இருக்கும். நமக்கு என்ன கிடைக்கும், பகவான் நினைத்து பண்றது எல்லாமே யோகான்னு அந்த ஆடட். சோ உண்மையில் முழு பகவத்கீதையும் பக்தியோட இது அடிப்படையில தான் இருக்கு. முதல் 6 அத்தியாயங்கள் வேலையின் மூலம் பக்தியை எவ்வாறு அடைவது என்பதை விவாதிக்கின்றன. அறிவின் மூலம் அதை எவ்வாறு அடைவது என்பதை கடைசி 6 அத்தியாயங்கள் விவரிக்கின்றன. மேலும் நடு 6 அத்தியாயங்கள் பக்தியை பற்றியே விவாதிக்கின்றன. அதையே ஃபுல்லா வந்து அலசி ஆராய்ஞ்சு 12வது சாப்டர்ல டோட்டலி பகவான் வந்து இனிமே அது வந்து பிச்சு சொல்லி இனிமே எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இல்லை, அவ்வளவு சொல்லியாச்சு.
மேலும் 12வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் எவ்வாறு தனிப்பட்ட முறையில் தனது பக்தர்களை பிறப்பு மற்றும் இறப்பு ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கிறார் என்பதை விளக்கினார். எனவே கடந்த 6 அத்தியாயங்கள் ஜட உலகத்திலிருந்து தன்னை விடுவிப்பதற்கு தேவையான தத்துவ அறிவை வழங்குகின்றன. அப்புறம் மாயாவிலிருந்து நாம் விலகி இருப்பதற்கும் கிருஷ்ணனுடனான நமது பற்றுதலுக்கும் உதவுவதில் ஞானத்தின் பயன் உள்ளது. இப்ப ஞானம்னு ஒண்ணு இருந்தாதான், நாலேஜ்னு இருந்தாதான் we will understand these things. ஞானம் இல்லைன்னா அது முடியாது. சோ இந்த மாயாயிலிருந்து மாயையிலிருந்து இப்ப அந்த நாலேஜ்ல எப்படி வருது, நம்ம அது படிக்க தான் வருது. ஸோ தட் இஸ் நாலேஜ். சோ அது எப்படி மாயா, இந்த அட்ராக்டிவ் திங்ஸ் அதர் தன் பகவான், அதர் தன் ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் ஏதாவது அட்ராக்டிவா இருக்குன்னா அதெல்லாம் மாயா தான் அப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்கணும். அது எப்படி புரிஞ்சுக்கணும்? ஞானத்தால் தான் புரிஞ்சுக்கணும். எனவே பக்தியை அடைவதற்கான வழிமுறையை நாம் அறிவை பயன்படுத்தும் போது அது பக்தியின் ஒரு பகுதியாக மாறும். ஞான யோகா ஒரு பக்தியோட ஒரு பாட்டு. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. க்ஷேத்திர விபாக யோக அத்த 13 அத்தியாயம். நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு. சோ இன்னைக்கு நான் வந்து அடி வச்சிட்டேன். அப்புறம் அது குழந்தைகளோட கிளாஸ் எல்லாம் கிடுகிடுகிடுங்க. இன்னைக்கு நிறைய கிளாஸ் இருக்கு. நான் தான் காத்தால ஜப்பா முடிச்சுட்டேன். இல்லாட்டும் முடிச்சுடுவேன். இன்னைக்கு வந்து கொஞ்சம் லேட்டும் ஆயிடுச்சு. ஏன்னா 4 மணிக்கு தான் அலாரம் அடிக்கும் போது 12 மணிக்கு தூங்கினேன். அப்படியே தோணிட்டு போச்சு. நாளைக்கு டே அலாரம் அடிச்சப்பதான் இருந்துப்பேன். அதே போல ஆச்சு. ஓகே. அர்ஜுன உவாச்ச பிரகிருதிம் புருஷம் செய்வ க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞமேவ ச ஏதத் வேதித்தும் இச்சாமி. எனக்கெல்லாம் கேட்கறதுக்கு இச்சையா இருக்கு, ஆசையா இருக்கு. ஞானம் ஞேயம் ச கேசவ. அப்ப பகவான் சொல்ற ஸ்ரீ பகவான் உவாச்ச. இது ரெண்டும் சேர்ந்து இது கொடுத்த மீனிங். அப்ப ரெண்டும் சேர்த்து படிக்கலாம். ஓ இல்லையே, இது செப்பரேட்டா தான் இருக்கு. ஓகே. அர்ஜுன உவாச்ச என்ன சொல்ற? அர்ஜுனன் கூறுகிறார், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருத்தினா என்னது? அதுக்கு பேரு நம்ம பிரகிருதி சான்ஸ்கிரிட் வேர்ட். தமிழ்ல என்னன்னா இயற்கை. இயற்கைனா என்றால் என்ன? அனுபவிப்பவன், தட் இஸ் புருஷா. புருஷானா என்னது? களம்னா க்ஷேத்திரம். களம் ஒரு இடத்துல நம்ம வேலை பண்றோம்னா, ஒரு ஆபீஸ் மாதிரி ஒரு இடம் இருக்குன்னா அது ஒரு களம். அந்த களத்துல என்ன பண்றோம்? வேலை பண்றோம். அதே போல இந்த ஆத்மா என்ன பண்றது? இந்த உடல்ல வந்து வேலை பண்றோம். as an ஆத்மா it cannot do anything. அப்போ அது ஒரு உருவம் எடுத்துக்கிறது. ஒரு நாய் உருவமோ, பன்னி உருவமோ, பறவை உருவமோ எடுத்துட்டு தென் இட் டஸ். அந்த கண்ணு மூக்க வச்சுட்டு அதோட ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணும். சோ களத்தை அதுக்குதான் வந்து களம்ங்கிறது க்ஷேத்திரம். களத்தை அறிபவன் யார்? இந்த களம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது யாரு? ஆத்மாதான். அதாவது வரும் பின்னாடி. அதுக்கு என்ன சான்ஸ்கிரிட் வேர்டு? க்ஷேத்ரஜ்ஞ. அறிவு, தட் இஸ் ஞானம். ஞானம் என்றால் என்ன? அப்புறம் அறியப்படும் பொருள், எதை நம்ம புரிஞ்சுக்க போறோம், அதுக்கு வந்து ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். பகவான் சொல்ற ஸ்ரீ பகவான் வாச்ச இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்திரம் இத்யபிதீயதே ஏதத் யோ வேதி தம் பிராஹுஹு க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதஹ. புருஷோத்தமனான முழுமுதல் கடவுள் கூறினார், குந்தின் மகனே, இந்த உடல் களம், அது க்ஷேத்திரம். இந்த மூணும் சொல்லியாச்சு. உடலும் தமிழ் தான், க்ஷேத்திரம்ங்கிறது சான்ஸ்கிரிட் வேர்ட். உடல் களம்னா ஒரு இடம். ஆனா இந்த ஆத்மாக்கு என்ன ஒரு இடம்? இந்த உடல் தான் இடம். அந்த உடலை வைத்துதான் அது வந்து எல்லா வேலைகளும் பண்றது. இந்த உடல்ல ஒரு கண் இருக்கு. அப்ப அந்த ஆத்மா வந்து பார்க்கணும் நினைத்து அந்த கண்ணால பார்க்கறது, காதால கேட்கறதா. ஸோ இட் இஸ் யூசிங் திஸ் பாடி. the moment the body வீக்கா போயிடுது, ஒன்னும் யூஸ் இல்லைன்னு அந்த ஆத்மா வெளியில போயிடும். ஸோ இந்த பாடி இஸ் பிகம் டெட் பாடி. அகைன் இட் கோஸ் இன்டு another body. அப்ப அந்த பாடிக்கு உயிர் வருது. அது கையால கண்ணால பாக்குறது, காதால கேட்கறது. அப்படி ஸோ ஆத்மா தான் வந்து பாடியை யூஸ் பண்றது. வித்தவுட் தட் பாடி, ஒரு பாடி எடுக்கலன்னா ஆத்மாவில ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப அதுதான் வந்து களம். அதுதான் வந்து உடல் களம். அப்படி இவ்வுடலை அறிபவன் யார்? இந்த உடலை அறிபவன், களத்தை அறிபவன் யாரு? க்ஷேத்திரன். அவனதான் க்ஷேத்திரஜ்ஞ என்று அழைக்கப்படுகிறோம். க்ஷேத்திரம்னா உடல், உடலை அறிபவனுக்கு க்ஷேத்திரஜ்ஞ. அப்ப யாரு அது அறிய போறா? அது படிக்கலாம். இதுவே வந்து ஓகே. பிரகிருதி தான் இது இயற்கை. ஸ்லோகா நம்பர் எல்லாம் போட்டுருக்கு. புருஷானா இயற்கை அனுபவிப்பவன். க்ஷேத்திரம் களம், தட் இஸ் உடல் ஆர் சரீரம். க்ஷேத்ரஜ்ஞம், அதை அறிபவர் யார்? களத்தை அறிந்தவர் பரமாத்மா. ஏன் பரமாத்மா? பிகாஸ் அவர் தான் எல்லா உடல்லையும் இருக்காரு. சோ அவருக்கு இந்த உடலை பற்றி தெரியும். அண்ட் யார் இருக்கா? ஆத்மா. நாமளே இருக்கோம் உள்ள. சோ இந்த உடல் என்ன இந்த உடலால என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த ஆத்மாக்கும் தெரியும், பரமாத்மாக்கும் தெரியும். சோ அவதான் க்ஷேத்ரஜ்ஞா, களத்தை அறிபவர். ஞானம் அப்படின்னா என்னது? நாலேஜ், அறிவு. க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்ரஜ்ஞத்தை புரிந்து கொள்வது, அதுதான் ஞானம். ஞேயம், அறிவின் இலக்கு. கடைசியில இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம எங்க போறோம்? இதெல்லாம் படிச்சுட்டு நம்ம இப்ப இவ்வளவு எல்லாம் படிச்சோமே ஸ்கூல் டேஸ்ல. சைன் காஸ் தீட்டா, ட்ரிக்னாமெட்ரி, என்னெல்லாமோ படிச்சோம்.
கால்குலஸ், டெரிவேட்டிவ்ஸ் என்னெல்லாமோ படிச்சோம். இன்னைக்கு நம்ம லைஃப்ல அதெல்லாம் யூஸ் ஆகிறதா இல்லவே இல்லை. ஸோ தட் இஸ் ஆல் மெட்டீரியல் சப்ஜெக்ட்ஸ். பிரெஞ்சு படிச்சோம், ஜெர்மன் படிச்சோம், இப்ப எங்க அங்கேயே போயிருக்கோம், இங்க தமிழ் தான் படிச்சுட்டு பகவத்கீதா தான் படிச்சிருக்கோம். அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஆனா பிரயோஜனம் எதுக்கு? பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இன்னும் நிறைய அறிவு வளர்த்துறதுக்கு அந்த பௌதிக வளர்ப்பு இதுதான். நல்ல காலேஜ்ல அட்மிஷன் அது இதுன்னு சொல்லிட்டு அங்க அதுக்குதான் யூஸ் ஆகுமே தவிர ஆக்சுவல் நாலேஜ்ங்கிறது என்னது? பகவத்கீதா மாதிரி ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் தான் நாலேஜ். அப்ப அந்த அறிவின் இலக்கு என்னது? எங்க போனோம்? பரமாத்மாவை அடையிறது, பகவானுடைய இலக்கு அடையிறது. ஆன்மீக முன்னேற்றத்திற்கு பயன்படுத்தப்படும் உடல் நமது நிலத்தை போன்றதாகும். நிலத்தை சிறந்த மற்றும் விலை உயர்ந்த பயிர்களுக்கு பயன்படுத்துவதை போன்றது. அது அதிகபட்ச லாபம் தரும். இப்ப நம்ம உடல்னு ஒண்ணு இருக்கு, அந்த உடலை வைத்துதான் எல்லாம் நம்ம பண்றோம். இட் இஸ் சேம் லைக் ஒரு இது இருக்கு, நிலம், பூமி, ஒரு வளச்சல். அதுலயும் அந்த ஃபார்மருக்கு நல்லா தெரியும் மழைக்காலமா, அப்ப அது என்ன பயிரிடலாம், அதுல எந்த பயிர்கள் மழைக்காலத்துல வரும்னு. அதுக்கப்புறம் ஒரு குளிர்காலம் வருமா, அப்ப அதுக்கு வேற ஒரு சீடெல்லாம் ஈவில் சோ அதுக்கு என்ன குளிர்காலத்துக்கு எதெல்லாம் தாங்குமோ அந்த மாதிரி. அப்ப அந்த டைம்ல நல்லா அதே பூமி தான், எல்லாம் அதே தான், ஆனா அந்த விளைச்சல் நல்லா கொடுக்கும். திரும்பி அப்புறம் வெயில் காலம் வந்ததுன்னா வெயில் காலத்துக்கு என்ன தகுந்தா போல அந்த மாதிரி பயிரிடுவோம். ஸோ அதே போலதான் நம்ம உடலை என்னது இன்னமும் நாட் டோட்டலி யூசிங் அவர் பாடி அண்ட் மைண்ட். இது பிரெயின் எல்லாம் யூஸே பண்ண மாட்டேங்குது. ஈவன் சுவாசம் பண்றது கூட லங்ஸ் கெப்பாசிட்டி இன்னும் நிறைய இருக்கு. நம்ம வேரோட்டம் அப்படி இந்த பலூனை ஊதுறோம் எடுத்தோம் எப்படி, ஆனா பலூன் நல்லா ஊதினா அப்படி பெருசாகும். அது பண்ண மாட்டேங்குது. டாக்டர்ஸ் ஆல்வேஸ் செய்த அது பண்ண அதனால மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணும்பா. அந்த மூச்சு பயிற்சி எல்லாம் பண்ணும்போது என்ன, நல்லா லங்ஸ் விரியும், நல்லா குறுகும், திரும்பி நல்லா விரியும் குறுகும். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, இலாஸ்டிசிட்டி வந்துடும் இந்த லங்ஸுக்கு. அது போலதான் நம்ம உடலை நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்றோமோ அது அப்படி வளைஞ்சு கொடுக்கும். அண்ட் இந்த உடலை இது ஆன்மீக அறிவுல இது பயன்படுத்தினோம்னாக்கா அதுவும் நல்லா வரும். நம்ம இப்போ பிரசன்ட் சிச்சுவேஷன் இஸ் தட் ஆன்மீக இதெல்லாம் அப்புறம் சைடு அசைடு. எனக்கு எப்போ நேரம் இருக்கோ அப்போ படிக்கலாம். அப்போ என்னது 60-70 வயசுக்கு அப்புறம் அப்போ பாதி மெமரி போயிடும், கிராஸ்பிங் பவர் கம்மியாயிடும், நிறைய நேரம் உட்கார முடியாது, எல்லாம் உடல் உபாதைகள் வந்துடும். ஒண்ணும் இல்லையா, இல்ல இப்ப பேரம்பேத்தி இருக்கா அவளை பார்த்துக்கணும், சரி அதெல்லாம் முடிஞ்சுன்னா இன்னும் வயசாயிடும், இன்னும் உடல் நம்ம படிக்கிற கெப்பாசிட்டி கம்மியாயிட்டே. அதனால இதெல்லாம் படிக்கிறது ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள். இப்போ இதுக்கும் பௌதிகத்துக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை. இதுக்கு டைம் ஒதுக்கி நம்ம இதையும் படிக்கணும், நம்ம பௌதிக விஷயங்களையும் பண்ணிட்டு வரும்போது என்ன, அதுல என்னெல்லாம் சேலஞ்சஸ் வருதோ எல்லாம் மனசு தைரியமா வச்சு நம்ம ஃபேஸ் பண்ணணும். அதுக்கு வேண்டியதான் இது, அதுக்குதான் உதவுறது. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கு, 6 விஷயங்களை கேட்டார் இல்லையா அவர். என்னெல்லாம்? உடல், க்ஷேத்திரம், உடலை அறிபவர், க்ஷேத்திரஜ்ஞ, ஞானம்னா என்னது, அதான் ஞானம் தான் போட்டிருந்தது, அறிவு. ஞானத்தை அறியப்படும் உடல், நேயம், இயற்கை, இது பிரகிருதி, அதுக்கு பேரு. அனுபவிப்பாளர் யார்? உஷா அப்படின்னு போட்டுருக்கு. இந்த 6 விஷயங்களை பற்றி தான் அர்ஜுனன் கேட்கிற. அது என்னதுன்னு எக்ஸ்பிளைன். இயற்கைன்னா என்னது? இதுதான் இயற்கை. யூ கேன் சி மேகங்கள், மலைகள், மரங்கள், அது இது நதிகள், இங்க நதி காணும், அதெல்லாம் போட்டு இது எல்லாமே தான் இயற்கை. அது எல்லாருக்கும் தெரியும். திஸ் இஸ் கால்ட் பிரகிருதி. அனுபவிப்பர் புருஷா யார்? கடவுளும் சரி இந்த ஆத்மாவும் சரி, நம்ம தான் இதை அனுபவிப்பாளர். அப்புறம் உடல், க்ஷேத்திரம் என்றால் என்ன? இந்த உடல் ஒரு குறிப்பிட்ட வகையான உடலில் வைக்கப்பட்டவுடன், என்ன வைக்கப்பட்டவுடன்? இந்த ஆத்மா என்ன பண்றது? ஒரு குறிப்பிட்ட வகையான உடல்ல போறது. சோ அது வைக்கப்பட்டவுடன் அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஆஸ் அன் ஆத்மா அதுக்கு ரஜோகுணம், சத்துவகுணம், இந்த குணங்கள்லாம் அது அஃபெக்டே ஆகாது. இட் இஸ் லைக் மேக்னெட் அண்ட் அயன் பார்ட்டிகல்ஸ். எப்படி இந்த மேக்னெட் அயன் பார்ட்டிகல்ஸ், as long as it is plastic அந்த இது அட்ராக்ட் ஆகாது. அது உடல் எடுக்காம அந்த ஆத்மா இருந்ததுன்னா ஒண்ணுமே அஃபெக்ட் ஆகாது. the moment it takes a body, அப்ப அது எல்லா ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம் எல்லாம் அது அந்த பப்பெட் மாதிரி இழுத்துட்டே இருக்கும் நம்மள. சோ அவர் இயற்கையின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறார். ஏனென்றால் உடல் பொருளாக இருப்பது, இட்ஸ் அ மெட்டீரியல். அப்போ இயற்கையின் விதிகளின் படி செயல்படுகிறது. அப்போ அந்த மெட்டீரியல் இருக்கிறதுனால இப்ப ரஜோகுணம், சத்துவகுணம் இது எப்படி எல்லாம் இருக்கிறதோ அந்த மாதிரி இந்த பொருள்மயமான இந்த உடல் அதுக்கு டான்ஸ் ஆடில் இருக்கு. அந்த நேரத்தில் அந்த சட்டத்தை மாற்ற உயிர் வாழிகளுக்கு அதிகாரம் இல்லை. இப்ப உள்ள ஒரு ஆத்மா இப்படி முழிச்சுட்டு இருக்கு, என்னடாப்பா என்ன பண்றான், தூங்கிட்டே இருக்கானே, காலையில இன்னைக்கு கிளாஸ் இருக்கே போக மாட்டேங்கிறானே, அப்புறம் என்ன வேணா அப்படி அது ஏதோ ஐயோ பகவான் நம்ம ஜபம் பண்ணாதே, உன் வாயை வச்சு நீ பண்ணாதானே எனக்கு மோட்சம் கிடைச்சு நான் மேல போவேன், நீ உனக்கு வாயை வச்சு வேற எல்லாமோ பண்ணிட்டு இருக்க, பிரசாதம் பண்றது சாப்பிடறது இல்ல, வேற எல்லாமோ நீ பண்ணிட்டு இருக்கேன்னு அது உள்ளே இருந்து கூக்குறது லிட்டு இருக்கு. ஆனா நமக்கு தான் கேட்க மாட்டேங்கிறது. பிகாஸ் we are also engrossed in other materialistic thing இருக்கிறதுனால நம்ம அதோட கேட்க மாட்டேங்குது. ஆக்சுவலி ஆத்மா இஸ் சோ பியூர். ஆத்மா நம்ம எல்லாம் பகவானுடைய பாட்டுன்னு பகவானுடைய அம்சங்கள்,
நமக்கு அங்க போறதுக்கு தான் வந்து அது டெக்கன பாடி ஜஸ்ட் ஜப்பா பண்ணு, இந்த வாயால ஜப்பா பண்ணு, கண்ணால பகவான தரிசனம் பாரு, கையால கூப்பின்னு பகவான பஜனை பண்ணு, வாயால நாமஸ்மரணம் பண்ணு, பிரசாதம் சாப்பிட, அப்படி எல்லாம் பண்றதுக்கு வேண்டிதான் உடலை எடுத்திருக்கு. ஆனா என்ன பண்றோம் நம்ம வேற எதுக்கு இல்லாம யூஸ் பண்ணிடுறோம். அதனால நம்ம வந்து அவேர்னஸ் என்ன பண்ணணும், இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பிரதானம் இஸ் பகவானை வந்து வழிபடுறோம். அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாக்கி எல்லாமும் வி கேன் ஹேவ். அப்ப அது அதிகாரம் இல்லை. இட் இஸ் மீன் அந்த கட்டுப்பாட்டுல இருக்குன்னா அது வேற அதிகாரம் இல்லை. ஓகே, உடலை அறிந்தவர் யாரு? கஷேத்திரங்கிறது யாரு? ஆத்மா மற்றும் பரமாத்மா ரெண்டு பேரும் உடல்ல இருக்கா. அப்ப நம்ம உடலை அறிபவர் யாரு? ஆத்மாவும் சரி பரமாத்மாவும் சரி. ஆத்மா வந்து என்னுடைய உடலை அறியும். நீங்க ஒரு ஆத்மாவா இருந்தாலும் அந்த உடலை, நீங்க ஒரு ஏற்றுன்னு இருக்கிற ஒரு உடலை பற்றி அந்த ஆத்மா தெரியும். ஆனா பரமாத்மாங்கிற எப்படி எல்லாரும் உடல்லையும் இருக்கார், அவருக்கு எல்லா உடலை பத்தியும் தெரியும். இட் இஸ் லைக் டூ பேர்ட்ஸ், ரெண்டு கம்பேரிசன் பண்ணியிருக்கான். இந்த ஆத்மாங்கிறது ரொம்ப படப்பட எப்ப ஆக்டிவாவே இருக்கும். அதை பார்க்கணும், இதை செய்யணும், அது கேட்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், அது பண்ணிட்டே அது வந்து ஆசைப்படும் எல்லாம் எல்லாம் பண்றதுக்கு. பரமாத்மா சாந்தமா உள்ள உட்கார்ந்து இருப்பார். இட் இஸ் சாங்ஷன் பண்ணுவார். அதுதான் வேலை அவருக்கு. என்ன நம்ம தப்பு காரியம் பண்ணுவா ஓகே அப்படின்னா, ஏன் தப்பு காரியம்னா எடுத்து சொல்லக்கூடாதா, நான் பண்ணிருக்க மாட்டேன் இல்லையா, ஏன் உனக்கு தப்பு தெரியாதான்னு கேட்பார். ஒரு திருடன் கூட என்ன பண்ணுவான்னா, திருடுவன் ஆனா என்ன பண்ணுவான், முகமூடியெல்லாம் போட்டுட்டு ராத்திரி நேரம் யாரும் பார்க்கலையா அப்படிலாம் பண்ணுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும் அவன் தப்பு பண்றான்னு. அப்ப நமக்கு தெரியும் தப்பு பண்றோம்னு தெரிஞ்சுட்டே பண்ணும்போது அது என்ன பண்ணும், ஓகே கோ ஹெட், அதோட என்ன வந்து ரிப்பர்கஷன் இருக்கும், நீ அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வரும். ஸோ ஹி இஸ் அ சாங்ஷனிங் அத்தாரிட்டி அஸ் வெல் அஸ் விட்னஸ். நம்ம வந்து பண்ணலைன்னு நீ நெய்வேதியம் மனைவி சாப்பிடுறியா, நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. இல்ல யாருக்கும் தெரியாம இருட்டு ரூம்ல பகவானுக்கு எல்லாம் நெய்வேதியம் பண்ணல, நான் பாட்டுக்கு என்ன நான்வெஜ், இன்னைக்கு வந்து சண்டே, இன்னைக்கு ஏதோ ஒரு டே சம்திங் ஐ வாண்ட் டு ரிலீஷ் பட் ஐ கேனாட் ஆஃபர் டு காட் அண்ட் பகவான் குடுக்காத சாப்பிட்டா பாவம்னு சொல்றான். கதவெல்லாம் சாத்திண்டு பண்ணாலும் உள்ள பரமாத்மா பார்த்துட்டே இருக்காரு. நடத்து உன் காரியத்தை நடத்து. அப்ப அந்த மாதிரி நமக்கு பரமாத்மா பகவானுக்கு தெரியாம ஒரு காரியம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் உள்ள உட்கார்ந்து இருக்கார். அண்ட் அவர் எல்லாத்துக்கும் எஸ், எல்லாத்தையும் சாங்ஷன், எல்லாத்துக்கும் எஸ்னா என்ன அர்த்தம்னா, எதெல்லாம் நம்ம பண்றோமோ அதெல்லாம் சாங்ஷன். நம்ம பண்ணணும்னு ஆசையா இருக்கும், ஏதோ ஒரு இடத்துக்கு போனோம்னா தடங்கள் வந்துட்டே இருக்கும், அப்ப சாங்ஷன் கிடைக்கலன்னு அர்த்தம். பரமாத்மா அப்படின்னா சாங்ஷன் கிடைக்கல, பகவானோட சாங்ஷன் இருந்தாலும் இப்ப வந்து ஜென்ரலாவே சொல்றோம் இல்லையா, இந்த பரமாத்மாங்கிறவர் சாங்ஷன் கொடுக்கறது வேண்டி உள்ள உட்கார்ந்து. அப்ப அவர் வந்து நம்ம என்னெல்லாம் பண்றோமோ அதெல்லாம் சாங்ஷன் திங் இஸ் மீன். அதுல தப்பு காரியமும் பண்றோம், அது புரிஞ்சுக்கணும். ஏன் நான் பகவான் தடுத்து நிறுத்துறது இல்லையா, ஒருத்தன் கொலை பண்றான் அது தப்பு இல்லையா, அப்ப பகவான் நிறுத்தணும் இல்லையா, நம்ம should do that. இல்லாட்டி போலீஸ் வேலை பண்ண மாட்டார், அவர் ஆல்ரெடி ஞானத்தை கொடுத்துட்டார். இதெல்லாம் தப்புன்னு சின்ன குழந்தையில இருந்தே, திருடுறது தப்பு, பொய் சொல்றது தப்பு, கொலை பண்றது, கொள்ளையடிக்க எல்லாமே தப்புன்னு தெரியும். அப்போ பண்றான்னு அர்த்தம். சரி, அதுக்கு அனுபவிக்கணும், அதுவும் தெரியுமே. நம்ம தப்பு பண்ணா அனுபவிப்போம், நல்லது பண்ணாலும் அனுபவிப்போம். தெரிஞ்சுட்டே பண்றேன்னா கோ ஹெட் அப்படின்னு அவர் சாங்ஷன் கொடுத்துருவாங்க. சோ இதுதான். அப்ப அந்த உடலை அறிபவர் யாரு? ஆத்மா மற்றும் பரமாத்மா நமது உடலை அறிபவர். क्षेत्रज्ञं चापि मां विद्धि सर्वदे क्षेत्रेषु भारत क्षेत्रज्ञयो ஞானம் எத்த ஞானம் மதம் மம. ரொம்ப கொஞ்சம் இதாதான் இருக்கும், டெக்னிக்கல் அண்ட் பிலாசபிக்கலா இருக்கும், புரியாது, கொஞ்சம் புரியறா போல இருக்கும், திரும்பி மறக்கும், அந்த மாதிரி லெவல்ல தான் இருக்கும். இன்னைக்கு நாங்களும் கன்ஃபியூஸ்ட்ல தான். ஐம் நாட் டாக்கிங் அபௌட் அதர்ஸ். என்ன லெவல்ல நம்ம படிச்சாலும் இதுல இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வரும்போது புரியறா போல இருக்கும், ஆனா புரியாது, திரும்பி புரியறா போல இருக்கும், புரியாது, அந்த மாதிரிதான். சோ இதுல என்ன சொல்ற, பரதகுல தோன்றலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன். அதை புரிஞ்சுக்கோ. என்னது, நீ இருக்கே அஸ் அன் ஆத்மா, நீ இருக்கே. இந்த ஒரு இவனோட ஒரு மனிதனோட ஆத்மா தான் இங்க இருக்கு, இந்த மனிதனோட ஆத்மா இங்க இருக்கு, அதுக்குள்ள எல்லார் உடல்லையும் நானும் இருக்கேன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கோ. மனிதர் மாத்திரம் இல்லை, 84 லட்சம் உயிர்வாயுகளோட உடல்லையும் நான் இருக்கேன். எல்லா ஆஸ் அ பரமாத்மா ஐ எம் சிச்சுவேட்டட் இன் ஆல் த லிவிங் பீங்ஸ். அப்ப அதுல வந்து நானும் அறிபவனாக உன்னோட உடல்ல இருக்கேன் என்பதை புரிந்துகொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். ஹிஸ்டரி, ஜியோகிராபி, சிவிக்ஸ், இங்கிலீஷ், பிரெஞ்சு, ஜெர்மன், டிராயிங், கிராஃப்ட் எல்லாம் படிச்சோம் இவ்வளவு நாள். அப்ப அதெல்லாம் ஒன்றும் வேஸ்டான? எஸ், அது வேஸ்ட் தான். ஏன்னா அது படிச்சுட்டு பெரிய நான் பிஹெச்டி பண்ணிட்டேன், நான் பெரிய டாக்டரேட் ஆயிட்டேன், டாக்டர் ஆயிட்டேன், அப்படி கரைச்சு குடிச்சு நான் பெஸ்ட் சர்ஜன். அவன் செத்து போனா என்னது, அடுத்த ஏதோ உடலை எடுப்போம். ஓகே, பகவான் இடத்துல போகாம இருந்து உடலை எடுத்துட்டான்னு திரும்பி அவனும் அந்த நர்சரி கிளாஸ் போயிட்டு A for apple அப்படியும். நான் போன ஜென்மத்தை அவ்வளவு எல்லாம் படிச்சு கரைச்சு குடிச்சு பெரிய பண்டிதா இருந்தேன்னா என்ன பண்றது, அதெல்லாம் போச்சு. அந்த வந்து அக்கௌண்ட் 0, திரும்பி ஆரம்பி A for apple ஆரம்பிக்கும். ஆனால் இந்த ஞானம், ஆன்மீகத்தோட ஞானம் எப்படின்னாக்கா, எவ்வளவு படிக்கிறோமோ நல்லா அது வந்துட்டே இருக்கும். சரி, இறந்து போயிட்டோம், ஃபுல்லா நமக்கு படிச்சு முடிக்கல, ஒரு 80% வந்துட்டோம் வச்சுக்கோங்க.
திரும்பி ஒரு உடல்ல எடுப்போம். ஏன்னா இந்த 100 மார்க் வரணுமே. மேல பகவானோட உலகத்துக்கு போனோம்னா 100/100 99.99999 வந்தாலும் அந்த ஒரு 0.001% வேண்டி திரும்பி உடலை எடுப்போம். இதெல்லாம் பகவத்கீதையில் கொடுத்திருக்கு. ஓகே, இட் இஸ் நாட், ஐ எம் நாட் கிரியேட்டிங் எனி ஸ்டோரி. அப்ப அந்த உடலை எடுக்கும்போது என்ன பண்ணுவோம், ஆனா ஸ்ரீமதாம் கிரேஹிதா, நல்ல ஒரு ஸ்ரீ இது ஸ்ரீமதம்னா இது என்னது, பணக்கார குடும்பத்திலையும் நல்ல ஆன்மீக குடும்பத்திலையும் பிறப்போம். அப்போ சின்ன வயசுலயே இந்த ஞானம் பெற்று பெற்று டோட்டல் அந்த 0.0001% இருக்கும், அதையும் முடிச்சிடுவோம். அது முடிச்சாச்சுன்னா தென் அதுக்கப்புறம் இதுதான் கோலகோவிந்தர். அது பிரபுபாதை நல்லா இதுல எதிர்கட்டுல நான் ஒருவேளை அந்த மாதிரி இதுல இருந்திருக்கேனோ, என் நல்ல குடும்பத்துல நான் பிறந்தேன், சின்ன வயசுல இருந்தே நல்ல ஆன்மீகம் எல்லாம் இருந்தது. அப்புறமா என்னது, அவர் காலேஜ் படிக்கும் போதும் வேலைக்கு போகும்போதும் பிசினஸ் எல்லாம் பண்ணியிருந்தாரு. அப்பவும் பணத்தை எடுத்ததுனாக்கா எல்லாம் புக்கு பண்ணி பரோபகாரம் இந்த மாதிரி பண்ணி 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 அப்புறம் 69-70 வயசுல எல்லாத்தையும் திறந்து எல்லாம் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஆயிடுச்சுன்னு எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவர் போறார். என்னது அப்பதான் ஆரம்பிக்க போறார், என்னது இது சந்நியாசம். இனிமே வந்து எல்லாருக்கும் நான் சொல்லிக் கொடுக்க போறேன் கிருஷ்ணானா யாரு, எங்கேயும் வெளி பாশ্চাத்திய தேசத்தாரிணி நம்ம படிக்கணும் இல்லையா, அஜ்ஞான திமிராந்தசி அதெல்லாம் படிக்கணும். இல்ல பாশ্চাத்திய தேசத்தாரிணி, ஃபாரின் கண்ட்ரிஸ் போய் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் போயிட்டு நாம் எல்லாரையும் திருத்துறேன்னு சொல்லிட்டு போய் திருத்துறாரு. அவருக்கு அந்த பவர் இருந்ததுனால தான் திருத்தினார். நம்ம எல்லாம் போயிட்டு வந்தோம்னா அப்பா இவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட முடியாதுப்பா, ஏதோ ஒரு வயசு காலத்துல நம்ம நிம்மதியா இருக்கலாம், இவ்வளவு எல்லாம் சம்பாதிச்சேன், வீட்டுல நிம்மதியா இருக்கலாம், போற என்ன வேணும் ஒரு நேரம் கஞ்சி குடிச்சு நிம்மதியா இருக்கலாம், நம்ம இருப்போம். அவர் அப்படி இல்ல ஏன்னா என்னோட ஆச்சாரியார் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு 12 வருஷத்துல 108 கோயில்களை கட்டிட்டார். எல்லாம் அப்கோர்ஸ் டிவோட்டிஸ் அட் பெய்ட் மணி, இவரோட ஒண்டி உந்துதல் தான். ஆனா எல்லாம் முடிஞ்சது அவரால். சோ என்னது அப்ப என்னது எங்கேயோ படுத்தது, வரத குல தோன்றேன் நானும் எல்லா உடல்களையும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள், உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம். இதுதான் ஞானம். இந்த உடலை அறிபவன் யாரு, அதுதான் ஆத்ம ஞானம். இதுதான் வந்து ஆத்ம ஜானம், செல்ஃப், இதெல்லாம் படிக்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அதுதான் ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் குஹ்யம், கல்வியின் அரசன், ராஜகுஹ்யா, ராஜ வித்யாலாம் பார்த்தோம் இல்லையா. பகவத்கீதா நாட் ஒன்லி பகவத்கீதான்னு சொல்றோம்னா அது எல்லா வேதங்களோட சாரம். அப்ப நான் அந்த வேதம் படிச்சேன், இந்த வேதம் படிச்சேன், இந்த ஸ்கிரிப்சர் படிச்சேன், அதெல்லாம் சொல்றதுக்கு எல்லாத்தையும் சாரமா இந்த பகவத்கீதா கொடுத்தா. சோ நம்ம பகவத்கீதா படிச்சாலும் போர்மானது. சரி, இதை படிச்சப்பறம் அதுவும் படிக்க கூடாதுன்னு கிடையாது, அதுவும் படிக்கலாம். அப்ப இது வந்து சாரமா இருக்கு பகவத்கீதா படிக்கும். சோ அறிவு அப்புறம் என்ன படிக்கிறோம்னா, அறிவு ஞானம் என்றால் என்ன, பொருளுக்கும் ஆவிக்கும் உள்ள வித்தியாசத்தை தட் இஸ் ஆத்மா அண்ட் மெட்டீரியல். அந்த ஆத்மா, இந்த பாடி இஸ் மேட் அப் ஆஃப் வாட், இந்த பாடினா என்னது, மெட்டீரியலி மேட். அப்ப இந்த மெட்டீரியல் என்னெல்லாம் மெட்டீரியல் யூஸ் பண்ணிருக்கா, இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்குறோம்னா அந்த பொருள் பண்றதுக்கு வந்து என்னெல்லாம் இன்கிரீடியன்ஸ் போட்டு அந்த பொருளை பண்ணிருக்கான்னு சொல்றோம் இல்லையா. அது மாதிரி இந்த உடல் வந்து எதாவது பண்ணிருக்கு, நீர் நிலம் நெருப்பு ஆகாயம், காற்று. இன்னைக்குதான் போட்டேன் இந்த தமிழ்ல, இதெல்லாம் எதுல இருந்தது, இதெல்லாம் இந்த ப்ளூல வந்துருக்கு, இதெல்லாம் இங்கிலீஷ்ல இருந்தது. சோ அதோட இதெல்லாம் போட்டு தமிழ் மாதிரி ஆக்கி ஓகே. வந்து அப்ப இது வந்து நம்ம உடல் எப்படி இந்த பஞ்சபூதங்களால் ஆனது, நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம். ஆகாயம்னா என்னது, ஸ்பேஸ். காத்து இருக்கு நம்ம அப்போ உடல் எல்லாம் இருக்கு. நிலம்னா இது என்னது, அர்த். அப்புறம் நீர் நெருப்பு, இதெல்லாமே இதை வச்சுதான் நம்ம வந்து உடலை உண்டாக்கியிருக்காங்க. ஆனா இதுக்குள்ள என்ன இருக்கு, ஆத்மா. இந்த ஆத்மா இஸ் ஆல்வேஸ், அதோட சைஸ் எல்லாம் நம்ம முன்னாடி பார்த்தோம். இட் இஸ் ஹேர் டிப், இந்த தலைமுடியோட டிப்ல வந்து 10,000 கட் பண்ணா அதுல ஒரு பாகம் எவ்வளவோ அதுதான் அந்த ஆத்மாவோட சைஸ். ஆனா அது பண்ற கூத்திருக்கே, அது இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பேசுறோம், இவ்வளவு திங்க் பண்றோம், இவ்வளவு எல்லாமே நம்ம பண்றோம் பிகாஸ் ஆஃப் தட் ஆத்மா. the moment ஆத்மா ஃபீஸ் the body is of no use, I'm going to another body அப்படின்னு இறங்கி போயிடுதுன்னா இந்த பாடி இஸ் அ டெட் பாடி தான். அதுக்கப்புறம் இட்ஸ் லைக் டிரைவர் அண்ட் இது பார்த்தோமே, திரும்பி அந்த டிரைவர் காரை ஓட்டுறது திரும்பி வருவோம். அந்த இது வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட் தான் ப்ரிஃபர் பண்ணும், செகண்ட் ஹேண்ட் பாடிக்கு உள்ள போவாது. அப்ப அது வந்து ஆத்மா இஸ் சோ வெரி இம்பார்ட்டன்ட். அந்த ஆத்மா ஒரு சின்ன இதுதான், ஆனா அதுக்கு அந்த இது டிஃபரன்ஸை வந்து புரிஞ்சுக்கிறது தான் ஞானம். இந்த டிஃபரன்ஸ் நமக்கு தெரிஞ்சுக்கிறது ஞானம். அப்புறம் அறிவின் பொருள் ஞேயம்னா என்னது, இதை புரிஞ்சு நம்ம எங்கதான் போறோம், இதெல்லாம் என்ன அவசியம், இதெல்லாம் புரியும் என்னதான் இதெல்லாம் அவசியம். ஏதோ ஜெர்மன் படிச்சோமா ஜெர்மனிக்கு போனா அங்க போய் பிழைக்கலாம், பிரெஞ்சு படிச்சோமா பிரான்ஸுக்கு போனா பிழைக்கலாம், ஏதோ அந்த மாதிரி எல்லாம் பிழைச்சு விட்டுட்டு இதெல்லாம் என்ன படிச்சுக்கோனாக்கா இதுதான் இம்பார்ட்டன்ட். ஆக்சுவலி நாம் யார் புரியுறதுதான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அடுத்த உடல் கிடைக்குமே, அப்ப என்ன உடல் எடுப்போம் தெரியாது. அதுல நம்பிக்கை இருக்கிறவாதான் இதெல்லாம் படிக்கவும் வருவா வச்சுங்க. யாரெல்லாம் நம்ம கிளாஸ்ல வருவோமோ நமக்கு எல்லாம் இதுல நம்பிக்கை இருக்கு. எஸ் டெஃபினெட்லி we will learn. அப்ப இது வந்து கொஞ்சம் டீட்டெயிலா படிக்கலாம். இப்ப நம்ம உடல் பாக்குறோமே, திஸ் இஸ் கால்ட் கிராஸ் பாடி, ஸ்தூல சரீரம். அது என்ன எதால ஆயிருக்கு இப்ப பார்த்தோமே,
எர்த், வாட்டர், ஏர், அந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம் அதெல்லாம். அப்புறம் அதுக்குள்ள ஒரு லேயர் இருக்கு, அதுக்கு தட் இஸ் கால்ட் சட்டில் பாடி, சூக்ஷ்ம சரீரம். கண்ணுக்கு புலப்படாது, சூக்ஷ்மமா இருக்கும், அது ஒரு சரீரம் இருக்கு. அதுல என்ன இருக்கு? மைண்ட், ஈகோ, இன்டெலிஜென்ஸ். ஃபால்ஸ் ஈகோ தான். ஃபால்ஸ் ஈகோனா என்ன அர்த்தம்? தப்பா ஒரு கர்வம், நான் தான் பண்றேன், நான் தான் பண்றேன். இனி நம்ம எல்லாம் ஒண்ணும் பண்றதே கிடையாது. இந்த முக்குணங்கள் தான் நம்மளை பண்ண வைக்கிறது. காத்தால காத்தால நம்ம வரும் பகவத்கீதா கிளாஸ்னா, இயற்கையிலேயே ஒரு மார்னிங் நேரமே இயற்கையிலேயே ஒரு சத்துவகுணம் இருக்கு. அது வந்து சத்துவகுணக்காரி நல்ல ஆக்டிவா நம்மளை யூஸ் பண்றா. அப்ப நம்ம வந்து காலையில எழுந்துக்கிறோம், இதெல்லாம் அட்டன் பண்றோம், எல்லாம் பண்றோம். அது மத்தியான நேரத்துல ஒரு மாதிரி ஒரு 10 மணி 11 மணி ரொம்ப ஆக்டிவிட்டி ஒண்ணும். ரஜோகுணக்காரி ரொம்ப ஓங்கி அவளோட ஆதிக்கம் ஜாஸ்தியா இருக்கும். அப்ப நம்மளால ரொம்ப ஆக்டிவிட்டியா பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தமோகுணக்காரி அதுக்கப்புறம் ஒரு 6 7 மணி 8 மணி எல்லாம் ராத்திரி ஆயிடுச்சுன்னா அது இதுல இருக்கும், உச்சத்துல இருக்கும். அப்ப அது என்ன பண்றது? நம்மளோட பாடிய தூங்க வச்சிருவோம், லேசி ஆக்குவோம் அப்படின்னு. அப்ப இயற்கையே நம்மளை வந்து உந்தருது இதெல்லாம் பண்ணது. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்மனா ஐ எம் டாக்கிங் ஆத்மா. ஓகே, ஆத்மா என்ன நினைக்கிறோம்? ஐயோ நான் தான் பண்ணினேன், நான் தான் பண்ணினேன். தட் இஸ் கால்ட் ஃபால்ஸ் ஈகோ. ஈகோங்கிறது என்னது? ப்ரைடுன்னு இல்ல, ஈகோனா நான் பண்றேன் அப்படிங்கிற உணர்வு. ஆனா ஃபால்ஸ், அதெல்லாம் தப்பா தப்பா அது எண்ணறது நான் தான் பண்றேன் அப்படின்னு. ஸோ இந்த மைண்ட், ஃபால்ஸ் ஈகோ, இன்டெலிஜென்ஸ், இதுதான் வந்து சூக்ஷ்ம சரீரம். இப்ப நம்ம டாக்டர் போறோம், அந்த டாக்டரோட கண் ஆபரேஷன் இல்ல ஒரு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்ட், ஏதோ ஒன்று கிட்னி என்னவோ பண்றாரு. அவர்கிட்ட போயிட்டு இல்ல கிட்னி என்னோட மைண்ட் எங்க இருக்கு, அது ஒன்று காட்டுங்க, அது ஜஸ்ட் எனக்கு பார்க்கணும், இன்டெலிஜென்ஸ் ஒன்று காட்டுங்க, இதெல்லாம் ஆபரேஷன் பண்றீங்களே, இன்டெலிஜென்ஸ் எடுத்து எனக்கு காட்டுங்க, மைண்ட் எடுத்து காட்டுங்கன்னா அவரே முடிச்சு போவார். There is no part as mind intelligence, but it is there. How do you know? மைண்ட் தான் இருக்கே, நம்ம மனசார எல்லாம் புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் இன்டெலிஜென்ஸ், இந்த இன்டெலிஜென்ஸ் எவ்வளவு நம்ம மூளை வளர்த்துக்கிறோமோ அது ஒருத்தருக்கும் ஒரு இன்டெலிஜென்ஸ் அக்கார்டிங்லி தே ஆக்ட். ஸோ அது ஒண்ணு இருக்கு, பட் அது ஒரு பொருளா இல்லை, அது இருக்கு, அது சூக்ஷ்ம சரீரத்துல ஒளிஞ்சுட்டு இருக்கு. அதுக்குள்ள என்ன இருக்கு? அதுக்குள்ளதான் ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா எப்படி? சச்சித்தானந்தா. பகவான் எப்படி சொல்றோம்? சச்சித்தானந்தா. அதேதான் நாம, என்ன நம்ம பகவான் தானே வந்திருக்கோம். அப்ப அந்த ஆத்மாங்கிறது எப்பவுமே சத்தியமா இருக்கப்பட்டது, டோட்டலி அவேர், நாலேஜ் இருக்கு, அது ஃபுல் நாலேஜ் இருக்கு, என்ன நடக்கிறதுன்னு எல்லாம் தெரியும். அண்ட் ஆனந்தம், எப்பவும் ஆனந்தமயமானதுதான் இந்த ஆத்மா. ஆனா அது ஆனந்தமா வச்சுக்காம நம்ம என்ன பண்றோம்? அதை வந்து துக்கப்படுத்துறோம். அது பகவான் நாமம் எல்லாம் எடுக்காம வேற விஷயங்களும் பண்ணும்போது அது துக்கப்படுறது. இங்கேருந்து போனோம்ப்பா, திரும்பி திரும்பி நீ இதை தப்பு காரியம் பண்ணிட்டு இருக்க, திரும்பி வேற உடல் எடுப்போம், திரும்பி இங்க வருவோம், நீ ஒரு நாள் பகவானோட நாமம் நிறைய பண்ணேன், அது சொல்லி கூக்குரல் இட்டுட்டே இருக்கும். நம்ம என்ன பண்றோம்? அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு வேற எதுவும் இருக்கும். சோ இந்த உடலை விடும்போது என்ன ஆகும்னாக்கா, இந்த கிராஸ் பாடி தான் விடும், உள்ள இருக்கிற ஆத்மா போறதுதான் படிச்சோம் இல்லையா, சட்டில் பாடியும் கூடவே போகும். சட்டில் பாடி இந்த ஆத்மா கூடவே போயிட்டு வேற ஒரு உடல்ல போகும். அதனாலதான் நம்ம வந்து இப்பதான் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில எல்லாமே நமக்கு தெரிய வருது. சின்ன குழந்தை, பிறக்கிற குழந்தை வந்து இப்போ 2 நாள் முன்னாடி ஒரு குழந்தை வேதம் எல்லாம் சொல்றதாம். அந்த குழந்தைய அப்படிங்கிறதும், அதுக்குள்ள இருக்க வேத ஞானம் இருக்கு, அது ஏதோ பண்டிதா இருந்திருக்கும் முன்னாடி ஜென்மத்துல, அதுவும் கூட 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 சொல்றது. இப்படி சின்ன ஒரு 2 வயசு குழந்தை, 3 வயசு குழந்தைன்னா நல்லா பஜன் பண்றது, அது பண்றது, இது நல்லா பாட்டு பாடுறது, ஸ்லோகா, பகவத்கீதா ஸ்லோகம்லாம் நல்லா காணாப்பாடம் எல்லாம் பண்றதுன்னா, அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நல்ல ஒரு ஆத்மாவும் இருந்திருக்கு. அதெல்லாம் படிச்சு எல்லாம் கரைச்சு குடிச்சு அதுக்கப்புறம் அடுத்த மேலுலகத்துக்கு போகாம ஏதோ கொஞ்சம் மார்க் கம்மியானதுனால திரும்பி உடலை எடுத்துன்னு வந்திருக்கு. அப்ப இந்த ஞானம் இருக்கு, இந்த மைண்ட் ஃபால்ஸிக்கோ இன்டெலிஜென்ஸ் இருக்கே, அது அமக்கி போகாது. முன்னாடி படிச்சது நம்ம இப்ப என்னெல்லாம் ஆன்மீகத்துல படிக்கிறோமோ அதெல்லாம் இட் வில் பி கேரிட் ஃபார்வர்ட். கேரி ஃபார்வர்ட் அக்கௌண்ட். இன்னைக்கு நம்ம வந்து இதெல்லாம் படிக்கிறோம்னா நம்ம ஜீரோல இருந்து ஆரம்பிக்கல. we already have knowledge. முன்னாடி ஜென்மத்துல இன்னும் முன்னாடி ஒரு ஜென்மம் இல்ல, பல கோடி ஜென்மத்துல இன்னும் கொஞ்சம் படிச்சிருப்போம். அதை இன்னும் அப்கிரேட் பண்றோம். திரும்பி இந்த லைஃப்ல என்ன பண்றோம்? திரும்பி இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு எவ்வளவு பேர் வரா, எவ்வளவு பேர் வரமாட்டேங்கிறா இல்லையா? நம்ம வரது பார்த்தா ரொம்ப கம்மி பேர் தான். அவ ஏன் வருது இல்லை? அவளோட பர்சன்டேஜ் ஆஃப் தட் நாலேஜ் இஸ் சோ லெஸ். அவள் இன்னும் ஆரம்பிக்க தோணலை. நமக்கு இதெல்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு ஆர்வம் இருக்கு, வரும். ஏன்னா பூர்வ ஜென்மத்து அந்த மைண்ட் ஃபால்ஸிகோ இஸ் ஒர்க்கிங் ஆன் அஸ். பெட்டர் லேட், மேபி 60 70 வயசுக்கு அப்புறம் வந்திருப்போமா இருக்கும், நோ ப்ராப்ளம். இல்ல யங், இப்போ குழந்தை எல்லாம் சின்ன ஏஜ்லயே வரான். ஏன்னா அந்த இதெல்லாம் வந்து கேரி ஃபார்வர்ட் ஆகிட்டே இருக்கும். சரி, இப்போ வந்து இந்த ஜென்மக்கு நம்ம நல்லா பண்றோம், நல்லா இப்ப பகவத்கீதை கரைச்சு குடிச்சு அதுல எல்லாம் படிச்சுட்டோம். அப்புறம் நமக்கு வந்து ஒரு ஃபுல் 100 மார்க் வரல, மேல போயிட்டோம், இது என்னது பேர் செத்து போயிட்டோம், மேல போக முடியல அப்படின்னா திரும்பி ஒரு உடல் எடுப்போம். அப்ப இன்னும் சின்ன குழந்தையில இருந்து இதெல்லாம் காணாப்பாடமா நமக்கு வந்துடும். எப்படி இது வருது? சின்ன குழந்தை தான். இப்ப நம்ம இந்த வாட்ஸ்அப்ல போறோம், சின்ன குழந்தைலாம் நல்லா வீணை வாசிக்கிறது, அது பண்றது, இது பண்றது, நல்லா பாடுறா. ரொம்ப அதிசயமா இருக்கும். ஏன்னா ஏதோ அந்த புனர்ஜன்மங்கிறது அதுல வந்து இட் இஸ் ப்ரூவ்ட். So they take another body and the false ego, intelligence, mind எல்லாம் அது கூடியே வர்றதுனால அது ஒரு கேரி ஃபார்வர்டா இருக்கிறதுனால அவ சின்ன வயசுல இந்த கிராஸ்பிங் பவர் விடுகிடுன்னு படிக்கிறா. சோ இதுதான் அந்த நாம் யாரு. இப்போ பரமாத்மா ஆத்மாவோட டிஃபரன்சியேஷன் பார்க்கலாம். பரமாத்மாங்கிற யாரு? எல்லா உடல்களையும் அறிபவர்.
ஆத்மாங்கிறது சொந்த உடல். இந்த உடலை அறிபவர் இந்த ஆத்மா, வேறொரு ஆத்மா அந்த உடலை அறிபவர். ஆனா பரமாத்மா வந்து எல்லா உடலையும் இருக்கார், எல்லா உடல்களையும் அறிபவர். அப்புறம் பரமாத்மா எனக்கு உன்னத உரிமையாளர். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஓனர், ஓனர் ஆஃப் ஆல் த பாடி மற்றும் கட்டுப்பாட்டாளர். இல்ல கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார். இவர் ஆத்மாங்கிறது யாரு? இரண்டாவது செகண்டரி ஓனர் தான், உடைமையாளன் மற்றும் கட்டுப்பாட்டாளன். அப்புறம் பரமாத்மா யாரு? வீழ்ச்சி அடையாதவர், இன்றும் ஆத்மாவை விட உயர்ந்தவர். ஆத்மா வர வீழ்ச்சி அடைபவன் மற்றும் கீழ்பட்டவன். வீழ்ச்சினா எனக்கு தப்பு தவறுதல் எல்லாம் பண்றது. பகவான் வந்து தப்பே பண்ண மாட்டான். அதுல வந்து என்ன சொல்லுவான்னா, பகவான் என்ன தப்பு பண்ண மாட்டோம்னா, நம்ம டிவோட்டிஸ் எல்லாம் அது வந்து இப்ப ரீசெண்டா தான் ஒரு மாசம் ரெண்டு மாசம் முன்னாடி கேட்டதுன்னா யாரோ ஒரு ஆச்சாரியர் சொன்னோம், அவர் வீழ்ச்சி அடைய மாட்டாருன்னா என்ன அர்த்தம்னா, டிவோட்டிஸ் என்னெல்லாம் கேட்கிறாளோ, அவ ஏதோ ஆசைப்படுறா அப்படின்னா அது நிறைவேற்றியே கொடுக்குறான், அதுல இருந்து தவறவே மாட்டாராம். நமக்கு அப்கோர்ஸ் தகுதி இருந்து நம்ம கொடுக்கணும்னா, நான் மறந்து போயிட்டேன். இப்ப நம்ம லைஃப்ல நம்ம எவ்வளவு திங்ஸ் மறந்து, நான் பண்ணணும்னு நினைச்சேன், உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன், மறந்து போயிட்டேன், நீ நினைவுபடுத்த, நான் உனக்கு தரேன் அப்படிலாம் சொல்றேன். பகவான் பண்ணவே மாட்டார், தவறுதலே இழைக்க மாட்டார், வீழ்ச்சி அடையாதவர். ஒரு டிவோட்டி ஏதாவது கேட்டார், அவருக்கு தகுதி இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கொடுத்துடுவார். அவர் வந்து வீழ்ச்சி அடைய மாட்டார். டிவோட்டிஸ்க்கு அவர் எடுத்து அப்படியே அள்ளி அள்ளி கொடுக்கப்பட்டார், கிள்ளி கொடுக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். எல்லா ஃபிலிம் டைலாக்ஸ். ஓகே, ஹரே கிருஷ்ண. ऋषिभिर्बहुधा गीतं छन्दोभिर्विविधैः पृथक् பிரம்மசூத்ரபதைச்சைவ ஹேதுமத்பிர்விநிஷ்சிதைஹி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றி அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. என்ன எழுதுறார்? இதெல்லாம் நிறைய முனிவர்கள்னா நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் இருக்கா, அவனும் இதை பத்தி எல்லாம் நிறைய இருக்கா. என்னெல்லாம் இருக்கா? செயல்கள் களம். இந்த களம்னா என்னது? இந்த பாடியில தான் சோல் வந்து ஒர்க் பண்றது. அண்ட் செயல்களை அறிபவன், இதில் புரிஞ்சுக்கிறவ யாரு? இந்த ஆத்மா அண்ட் பரமாத்மா. இதை பற்றி உள்ள ஞானம், இதை பற்றி உள்ள நாலேஜ் நிறைய இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் எழுதுறவங்கள எழுதியிருக்காங்க. வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரம், அந்த வேதாந்த சூத்திரத்துல அந்த பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக இதெல்லாம் இவரே எழுதியிருக்கார். யாரு? பகவான் சொல்லியிருக்கிறது ஒண்ணு, அப்புறம் இதை வந்து வியாசதேவரும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணி, இதெல்லாம் வியாசதேவர் ஆட் பண்ணி இதெல்லாம் பகவத்கீதால எழுதியிருக்காங்க. எஸ், அப்ப இதுலயும் எல்லாமே அந்த பிரம்மசூத்திரத்துல காரணம் விளைவு, காஸ் அண்ட் எஃபெக்ட் எல்லாமே அது வந்து நுணுக்கமா விளக்கப்பட்டிருக்கு. நம்ம வேதாந்த சூத்திரம்லாம் எடுத்துன்னு படிக்க ஆரம்பிச்சோம் புரியாது. ஆனாதான் பகவத்கீதை படிக்கிறோம். ஏன்னா பகவத்கீதால அதுல இருந்து வேதங்கள் அந்த இதுல இருந்து எடுத்து கொஞ்சம் சம்மரியா அங்க போடும்போது ரொம்ப சிம்பிளா கொடுத்துருக்கிறதுனால நமக்கு வந்து புரியாது. கூண்டில் பறவை இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இப்ப நம்ம இருக்கிறது எப்படி ஒரு கூண்டுல பறவை இருக்கிற போல இருக்கும். கூண்டுங்கிறது நம்ம உடல். இந்த உடல்ல இருந்து அந்த ஆத்மா வெளியேறதுக்கு வெயிட் பண்றது. ஆனா நம்ம என்ன பண்றோம்? இந்த கூண்டுல இருந்து வேற ஒரு கூண்டு தான் தாவறோமே தவிர பெட்டர் கூண்டா மனது தாழ்வடைந்த கூண்டா தெரியாது. அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கோமே தவிர we are not getting liberated. ஒன்ஸ் ஃபார் ஆல் நம்ம இந்த கூண்டை விட்டு வெளியில போய் அப்படியே பகவான்கிட்ட அடையறதுக்குள்ளது நம்ம பண்ண மாட்டேன். ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கோம்? அந்த கூண்டை வந்து அலங்காரம் பண்ணிருக்கோம். இந்த உடலை வந்து நல்லா பராமரித்து ஹேர்டே எல்லாம் பண்ணிட்டு பல் செட் எல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் நமக்கு வீக்கா போகுது, அதெல்லாம் நம்ம புதுப்பிச்சு இன்னும் நான் யங்கா இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம மேக்கப் பண்ணிட்டு டிப் டாப் இருக்கிறது, ஜிம்முக்கு போறது, நல்லா டோனிங் மசில்ஸ், இந்த மாதிரி எல்லாம் நம்ம உடலை பாதுகாத்துறதுக்கு தான் எல்லாம் பண்ணிருக்கோமே தவிர உள்ள ஆத்மாக்கு என்ன, அதுக்கு என்ன ஃபுட்டு, அதுக்கு வந்து பகவான் ஸ்மரணம், பகவான் எப்படி எல்லாம் வேண்டணும், பகவான் வேண்டினா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். அது வந்து வில் கெட் லிபரேட், ஆத்மா இன்சைடர்ஸ் வில் கெட் லிபரேட். அதுதான் நம்ம வந்து லிபரேட் ஆயிடுவோம். அது தெரியாம நம்ம வந்து மற்ற விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இது கொஞ்சம் எகைன் டெக்னிக்கல். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பகவானை உணரும் என்ன கொடுக்க, பிரம்மபுச்சம், பிரம்மத்தை உணரும் 5 நிலைகள். எஸ், ஃபர்ஸ்ட் பேசிக்கலி ஒரு லிவிங் பீங், ஒரு எறும்பா இருக்கட்டும், ஒரு சின்ன குழந்தை, பிறக்கிற குழந்தை வேங்கன்னு அழும், அது வாயில ஒரு சக்கரை தண்ணி 2 டிராப் கூட இல்லை, ஒரு ஆகும், அரை டிராப் விட்டாலும் சொல்லிட்டு தூங்கிடும். திரும்பி கொஞ்சம் நேரம் அழுவும், அது மூத்திரம் போகும், திரும்பி அழுவும், திரும்பி ஏதோ 2 டிராப் கொடுத்தோம்னா அது மாதிரி தூங்கும். ஸோ எல்லாம் அந்த ஒரு லிவிங் பீங்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன வேணும்னா அன்னமய கோஷா. அதான் வந்து ஃபர்ஸ்ட் அதுதான் நம்மளை வந்து என்னது அந்த அவேர்னஸ். பிரம்மன் இஸ் லாஸ்ட் இது, ஓகே. பட் மெயினா நம்ம உயிர் வாழறோம், அந்த ஒரு அவேர்னஸ் என்னது? அன்னமயம். அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். உணவால் செய்யப்பட்ட உடல், சதை மற்றும் எலும்பு. அப்ப அது வந்து அன்னமயா கோஷா சொல்லுவாங்க. அடுத்தது என்னது? பிராணமயம். அதுக்கப்புறம் ஒரு அவேர்னஸ் வந்து மூச்சு. அன்னமயம், அன்னம் வேணும், காற்றும் வேணுமே. வெறும் சாப்பாடு மாத்திரம் கொடுத்துருந்தா இருட்டறையில ஒரு சஃபகேட்டிங் இது, மூச்சு விட திணறதுக்கு வெறும் சாப்பாடு மாத்திரம் கொடுத்துட்டே இருக்கான என்ன பிரயோஜனம்? இது கஷ்டம். அப்ப பிராணமயம், பிராணன் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு அடுத்த ரியலைசேஷன் வரும். ஐ வாண்ட் ஃபுட் as well as I need air to breathe.
சோ அது அப்ப அந்த ஒரு இது ஆற்றலால் ஆன உடல் நமது உயிர் சக்தி அல்லது பிராணன், இரத்த ஓட்டம், நிணநீர் மற்றும் நரம்பு மண்டலங்களில் பாய்கிறது. சோ நமக்கு வந்து பிரீத்திங்கும் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஒரு அவேர்னஸ். இதெல்லாம் அவேர்னஸ் தான். there is nothing sensual platform. body we are able to understand bodily platform. first பிறந்த குழந்தைக்கெல்லாம் மூச்சு பத்தி எல்லாம் என்ன தெரியும்? bodily platform. சாப்பிடணும், சாப்பிடணும், தூங்கணும், சாப்பிடணும், தூங்கணும். அப்புறம் மெதுவா மெதுவா பிரீத் பண்ணும். அது ஒரு அவேர்னஸ் வரும். அப்புறம் என்ன அவேர்னஸ் வருது அவருக்கு? மீன்ஸ் உடலுக்கு மனோமயம், ஞானமயம், மென்டல் பிளாட்ஃபார்ம் வளர்றது. அதுல என்ன வளருது? மனதால் உருவாக்கப்பட்ட உடல், உலகத்தை பற்றிய நமது உணர்வுகள், இது ஈகோ, உணர்ச்சிகள் மற்றும் நடத்தையின் வீடு. முள்ள உணர்ச்சிகள் தெரிய வரும், ஈகோ வர ஆரம்பிக்கும். ஒரு பிறந்த ஒரு இடத்துல ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைகளுக்கு ஈகோவே இருக்காது, ஒன்றும் தெரியாது. எது சொன்னாலும் ரொம்ப பச்சையா கொஞ்சம் கொஞ்சமா ஸ்கூல்லாம் போக ஆரம்பிச்சு ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு ஈகோலாம் வந்துடும். பத்தியா, எனக்கு கொடுக்கவே இல்லை, அவனுக்கு தான் கொடுத்தா, இந்த ஒரு இதெல்லாம் தெரிய தொடங்கிடும். சோ மெதுவா என்னது? மனோமயம் கிரியேட் ஆயிடுறது. மென்டல் பிளாட்ஃபார்ம்ல இந்த சைல்ட் க்ரோஸ், நமக்கு ஒரு அவேர்னஸ் வருது. அப்புறம் என்னது? விஞ்ஞானமயம். அப்புறம் இன்டெலெக்சுவலா திங்க் பண்ண ஆரம்பிப்போம். இந்த மென்டல் ஒரு ஞானமயத்துல இருந்து விஞ்ஞானமயமா எல்லாம் திங்க் பண்ணுவோம். ஞானத்தால் ஆன உடல், அறிவு, மதிப்புகள், நம்பிக்கைகள் மற்றும் சரி தவறு பற்றி உணர்வு, இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். யாரோ சொன்னாலும் ஏத்துக்க இல்லையே, நான் அங்க படிச்சேனே, இல்ல நீ சொல்றது தப்பு அப்படின்லாம் ஒரு வாதாடிட்டு, ஏன்னா இன்டெலெக்சுவலா வில் ஸ்டார்ட் திங்கிங். அப்ப அந்த அறிவை வளர்த்துடுவோம் நம்ம. அப்புறம் கடைசியில என்னது? ஆனந்தமயம். எல்லாம் படிச்சு கை ஃபைனலி வேர் வி அச்சீவ் இஸ் ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் இஸ் ஆல்வேஸ் பிளிஸ்ஃபுல். அந்த இடத்துல என்னது? ஒரு சுகம், ஒரு துக்கம் அதெல்லாம் இருக்காது. உணர்வின் உடல், மிக நுட்பமான உடல், பிரபஞ்ச உணர்வுடன் ஒன்றாக நாம் உணரும் பேரின்பம். அது வந்து அப்போ கடைசியில தான் நமக்கு வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல வி அண்டர்ஸ்டாண்ட், ஓ இதுதான் இம்பார்ட்டன்ட் நமக்கு லைஃப்ல. அந்த இது வந்து அவேர்னஸ் நமக்கு வந்து திரவம். இது வந்து பிரம்மபுச்சம். உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வரலாம், வாட் இஸ் பிரம்மபுச்சம்? ஏன்னா level 2 level 3 கூட இந்த கொஸ்டின் கேட்பா. பட் உங்களுக்கு இந்த குவிஸ்ல ஃபர்ஸ்ட் இதுல இருக்கா தெரியாது. வந்தா we know what அதுல என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கா அதையும் பாருங்க. ஐ ஹோப் ஐ குட் எக்ஸ்பிளைன் திஸ். அண்ட் அவ எப்படி அதுல கொடுத்துருக்கா கொஸ்டின் தான் தெரியும். எஸ். அப்புறம் வந்து महाभूतानहंकारो बुद्धिर अव्यक्तमेव च इंद्रियाणि दशैकं च पंचतेन्द्रिय गोचराः इच्छा द्वेष सुखं दुःखं संगातश्चेतना धृतिः एकक्षेत्रं समासेन सविकारम् उदाहृतम्. ஓகே, சாட் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஓகே, சோ பஞ்சபூதம், பஞ்சபூதம் பார்த்தோம் நம்ம. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இதெல்லாம் பார்த்தோமே. அது அது அகங்காரம், நான் இருக்கேங்கிற உணர்வு. அகங்காரம்னா அந்த தமிழ் அகங்காரம் கிடையாது. ஓ அவளுக்கு ரொம்ப ஒரு அகங்காரம் ஜாஸ்தி அது சொல்றோம். அதெல்லாம் ஏதோ வேர்டுக்கு நம்ம அகங்காரம் போட்டுருக்கோம். ஆக்சுவலி அகங்காரம்னா என்னது? அகம், நான் இருக்கேங்கிற உணர்வு. இப்ப நம்மள யாராவது தொட்டு கூப்பிட்டானா அந்த தொடு புலனை வச்சு நம்ம கண்டுபிடிப்போம், ஓ யாரோ கூப்பிட்டா அப்படின்னு நம்ம திரும்பி பார்ப்போம். இல்ல யாரோ நம்ம பேரை கூப்பிட்டு சொன்னாலும் நமக்கு தெரியும், திஸ் இஸ் மை நேம், சம்படி இஸ் காலிங் மீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். சோ இந்த அவேர்னஸ், இந்த கான்சியஸ். இப்ப நம்ம தூங்கும் போது என்ன ஆகும்? யாரோ நம்ம கூப்பிட்டா கூட டீப் ஸ்லீப்ல இருந்தா கேட்காது, ஒரு மாதிரி ஸ்லீப்ல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். டீப் ஸ்லீப்ல யாரோ கூப்பிட்டாலும் மெதுவா கூப்பிட்டா இல்ல தொட்டு பார்த்தா கூட நமக்கு தெரியாது. சோ அது வந்து அகங்காரம் அந்த டைம்ல இல்லாம வேற உலகத்துல போய் பண்ணணும். சோ அகங்காரம் இஸ் அவேர்னஸ் ஆஃப் த செல்ஃப், நான் இருக்கேன் இந்த உணர்வு. புத்தி, மைண்ட், அவ்வியக்தம், அவ்வியக்தம்னா வெளிப்படுத்தப்படாத ஒரு பொருள். அண்ட் 10 புலன்கள், இதுதான் டெக்னிக்கலா வருது, அடுத்த ஸ்லைட்ல பார்க்கணும். 10 புலன்கள், இந்த கண்ணு, மூக்கு, இது வந்து இது என்னது? கண்ணு, மூக்கு, இது வந்து அதுல 10 புலன்கள் இருந்து 5 ஒர்க்கிங் சென்சஸ், 5 ஞானேந்திரியம், 5 கர்மேந்திரியம், 5 ஞானேந்திரியம், அப்படி படிக்கிறான் பின்னாடி வருது. அப்புறம் என்னது? 5 புலன்கள், சாரி 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருள்கள், விருப்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை, இவற்றையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகிறது. இந்த செயல், அந்த களம் இருக்கு இல்லையா, அது வந்து களத்துல வந்து இதெல்லாமே என்னது? செயல்களின் களம். இந்த செயல் எல்லாம் இந்த கண்ணு, காது, மூக்க வச்சுதான் நம்ம ஒரு காரியம் பண்றோம். இந்த 5 புலன் அப்புறம் 10 புலன் இதெல்லாமே சேர்த்துதான் வந்து 26 கூறு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பா. அது நம்ம என்ன பார்க்கலாம். அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகிறது. கொஞ்சம் டெக்னிக்கல் சொன்னேன், அதனால ஒண்ணுதான். 26 பொருள் கூறுகள் பொருள் இயல்பு மற்றும் உடல்களை உருவாக்குகிறது. என்னெல்லாம்? 5 மொத்த கூறுகள், மகாபூதா, அதான் நம்ம பார்த்தோமே 5 மெட்டீரியல், பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஐத்தர், ஆகாயம், இதெல்லாமே சேர்த்துதான் அந்த ஒரு இது என்னது? லேஸ். அப்புறம் என்னது? நம்ம பாடி உருவாக்கிக்கிறது. அதுக்கப்புறம் என்னது? நுட்பமான கூறுகள் இருக்கு. இது வந்து
சூக்ஷ்ம ஷரீரா நுட்பமான பொருள் என்னது மனம், புத்தி, அகங்காரம், தவறான ஈகோ, இதெல்லாம் வந்து நுட்பம் தெரியும், கண்ணுக்கு புலப்படாது, ஆனா இருக்கு. அப்புறம் ஒரு பிரதானம்னு இருக்கு. அது என்னது இயற்கையின் மூன்று முறைகளில் வெளிப்படுத்தப்படாத நிலை. சத்வ ரஜஸ் தமஸ் எல்லாம் இருக்கு இயற்கையில. ஆனா அது வந்து வெளிப்படுத்தப்படவில்லை இன்னமும் வந்து அந்த ஷெல்லில் இருக்கிறவங்களுக்கு. அதுக்கு பிரதானம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது கஷ்டம். பட் ஜஸ்ட் கோ வித் த ஃப்ளோ. வரும் அடுத்தது சாப்டர்ல, அடுத்த சாப்டர்லாம் வராது. பட் நாட் சோ வெரி இம்பார்ட்டன்ட். பட் இந்த சாப்டருக்கு அதுதான் சொல்லி கொடுத்துரும். ஸோ வி ஹேவ் டு லேர்ன். அப்புறம் வேலை செய்யும் பொருள்கள், புலன்கள், சாரி, அஞ்சு அஞ்சு வந்து நம்ம பாடி பார்ட்ஸ் விச் இஸ் மென்ட் ஃபார் ஒர்க்கிங். கைகள், கால்கள், வாய், மலக்குடல் மற்றும் பிறப்புறுப்புகள், இதெல்லாம் வேலை பண்றதுக்கு. ஓகே. அப்புறம் அறிவை வளர்க்கும், சாரி, அறிவை பெரும் புலன்கள். எந்த புலன்களா நம்ம வந்து அறிவை வளர்த்துக்கிறோம்? கண்கள், கண்ணால பார்க்கிறோம், காதால கேட்கிறோம். அப்ப கண்ணு, காது, மூக்கு நுகர்றதுக்கு, நாக்கு டேஸ்டுக்கு, மற்றும் தோல் தொடுப்புலன். இதெல்லாம் வந்து இது அறிவை, we are gathering knowledge by through eyes, through ears, மூக்கு, அதை வச்சு நம்ம வந்து கேதர் பண்றோம். அப்புறம் அஞ்சு புலன்களின் பொருள், அதால என்ன பண்றோம்? அந்த கண்களால என்ன பண்றோம்? பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல், உணர்தல், இதெல்லாம். அப்புறம் இந்த ஒண்ணு வந்து அடுத்தது என்னது? காலம். இதெல்லாம் எதுக்கு நம்பர் போட்டிருக்கேன்னா இதெல்லாமா சேர்த்து 26 வரும். அதனால நேரம், கலவை பொருள், கலவை உறுப்பு. மேலே உள்ள 26 பொருள் உடல்களை ஆத்மாவுடன் இணைக்க அந்த நேரம் இஸ் யூஸ்ட், காலம். அப்புறம் ஒரு மகத்தத்துவா அல்லது பிரகிருதி. இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஹார்டா இருக்கும். ஜஸ்ட் கோ வித் த ஃப்ளோ. அப்புறம் மகத்தத்துவங்கிறது என்னது? பிரகிருதி, தட் இஸ் இயற்கை. படைப்பின் இறுதி நிலை, கடைசியில் இந்த இயற்கையின் படைத்தார் பகவான். அது என்னது? உடல் மற்றும் ஆத்மா இயற்கை 3 முறைகளுடன் இணைகிறது. ஒரு ஆத்மா வந்து உடலை எடுக்கிறது. அப்புறம் இந்த 3 முறைகள், இயற்கையில இருக்கிற அந்த 3 முறைகளையும் சேர்ந்துதான் வந்து அந்த கலவையில தான் வந்து எல்லாமே செயல்கள் வந்து செய்யறோம். ரஜோகுணத்துல ஒரு செயல்ஸ் பண்றோம், தமோ குணத்தை செய்யறோம், சத்துவ குணத்தை செய்யறோம். இதெல்லாம் இந்த டோட்டல் பார்த்தா 26 பொருள் கூறுகள் வரும். அப்புறம் நிலம், இது வந்து செப்பரேட்டா கொடுத்திருக்கு. நிலம் தான் முதலில் மிக நுட்பமானது. ஏனென்றால் நிலத்தை நாம் பார்க்கவும் முடியும், தொடவும் முடியும், நுகரவும் முடியும், உணரவும் முடியும். அப்ப அது வந்து க்ராசஸ்ட் சொல்றோம் இல்லையா? அதுதான் வந்து ரொம்ப க்ராசஸ்ட் திங் இஸ் நிலம். எல்லாம் அந்த 5 இதாலையும் நமக்கு வந்து உணர முடியும். நீர் இரண்டாவது மிக நுட்பமானது. ஏனென்றால் நாம் பார்க்க முடியும், தொட முடியும், உணரவும் முடியும், ஆனால் நுகர முடியாது. நீர்ல என்னத்தை நுகர்றதுக்கு என்ன இருக்கு? அப்கோர்ஸ் சாக்கடை தண்ணி என்ன நுகர்ந்து பார்த்தா தெரிஞ்சிடும். பட் நார்மலி நீருக்கு வந்து சுவைதான் இருக்குமே தவிர இது கிடையாது, ஸ்மெல் எல்லாம் இருக்காது. அப்புறம் நெருப்புல வந்து மூன்றாவது மிக நுட்பமானது. ஏனென்றால் அது வந்து நாம் பார்க்க முடியும், உணர முடியும், ஆனால் தொடவோ, நெருப்பை தொட முடியுமா? முடியாது. நுகர முடியுமா? முடியாது. தொடவோ நுகரவோ முடியாது. எஸ். ஆனா இன்னும் மிஸ் பண்ணிட்டணும். பார்க்கவும் உணரவும் முடியும், ஆனா பார்க்கவோ தொடவோ தொட முடியாது, உணர முடியும். இன்னும் மிஸ் பண்ண. ஓகே, அப்புறம் காற்று, அது 4வது மிக நுட்பமா. என்னென்றால் நாம் உணர முடியும், காற்றை வந்து உணர முடியும், ஆனால் பார்க்கவோ தொடவோ நுகரவோ முடியாது. ஆகாயம், அது வெற்றிடம், தட் இஸ் எம்டி ஸ்பேஸ். அது என்னது? மிகவும் சூக்ஷ்மம், மிகவும் வந்து ஒண்ணுமே புலப்படாத அந்த மாதிரி நுட்பமானது. ஏனென்றால் நம்ம பார்க்கவும் முடியாது, தொடவும் முடியாது, நுகரவும் முடியாது, உணரவும் முடியாது. ஸோ இந்த ஆகாயம் வந்து ஒன்லி வி கேன் அண்டர்ஸ்டாண்ட் வித்வுட் சீயிங், வித்வுட் நோயிங், ஸ்மெல், ஒண்ணுமே இல்லாததுக்கு நம்ம புரிஞ்சுக்கலாம் முடியும். இதெல்லாம் ஒரு கூறுகள். இதை வந்து இதான் சொன்னேன், பிலாசபிக்கல். இதெல்லாம் பிலாசபிக்கல் பாயிண்ட். அத்வைதிக் பிரின்சிபல் இதுதான் பேசிக், இதுதான் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுப்பாங்க. இதை தவிர இன்னும் நிறைய இருக்கும். சூக்ஷ்ம என்னது, சுஷுப்த இன்னும் ஒரு வேர்ட்லாம் உண்டு. நல்ல ஆழ்நிலை தூங்குற அந்த ஒரு நிலை. அப்புறம் ஒரு மாதிரி 2 கட்டான அந்த நிலை, இப்போ விழிப்பு நிலை, இந்த மாதிரி ஒரு நிலைகள், கான்சியஸ் லெவல்ல அவெல்லாம் பேசுவான். கொஞ்சம் அது ஸ்டார்டிங்கே அந்த மாதிரிதான் அது இருக்கும். அப்ப அது நல்லா படிச்சுட்டோம்னாக்கா அப்போ அத்வைதிக் பிரின்சிபல் கொஞ்சம் ஈஸியா போகும். ஆனா அது படிக்கிறது ஞானம், நிறைய நாலேஜ். நம்ம பாதை அது பாதை இல்லை. நம்ம பாதை என்னது? நல்லா பகவானை வந்து தியானம் பண்றது, பகவானை வந்து நினைத்து அவருக்கு எல்லாம் வழிபாடு பண்ணி we should keep him happy. அந்த you should be the servitor of the Lord. பகவானுக்கு சேவை புரியணும். இதுதான் நம்ம பண்றோம். அது எல்லாராலையும் பண்ண முடியும். ஒரு மூளையே இல்லாதவன் அவனும் கூட பண்ணும் அந்த மாதிரி. அப்ப அவர் பாத்து இஸ் வெரி ஈஸி. இந்த மாதிரி புரிஞ்சுட்டு பகவான் அடையறவாலும் இருக்கா, நம்மளோட பாதையில மாதிரி பக்தி பண்ணியும் போறவா இருக்கா. சோ எது ஈஸி? இதுதான் ஈஸி. எனி டைம் பக்தி மார்க்கமே ஈஸி. இதெல்லாம் புரிஞ்சுக்கிறது ஒரே எக்ஸ்ட்ரா நாலேஜா வேணா புரிஞ்சுக்கலாமே தவிர இந்த பாதையில எல்லாம் புரிஞ்சுட்டு இதெல்லாம் மறக்காம இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கண்ணுக்கு புலப்படாத திங்ஸ் எல்லாம் இருக்கு, புரிஞ்சுட்டு பண்ண. அவ்வளவுதான், இதுக்கு மேல எல்லாம் கிடையாது.
கொஞ்சம் அந்த இந்த நடுவுல அந்த பாயிண்ட் வந்ததுனால எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓகே, நெக்ஸ்ட் இஸ் அது பெரிய ஒரு 8ல இருந்து 12 வரைக்கும் இருக்கு. எல்லாம் ஒரு வாட்டி படிச்சு விடுறேன். ஏன் பகவத்கீதா படிக்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் கேட்க கேட்க ரொம்ப புண்ணியம். படிக்கிறவாளுக்கும் புண்ணியம், கேட்கிறவாளுக்கும் புண்ணியம். படிக்க படிக்கதான் வரும். ப்ராக்டிக்கலா பார்த்தா என்னன்னா எதுவுமே படிக்க படிக்கதான் நம்ம பர்ஃபெக்ஷனும் வரும். அப்ப நான் பழக்கம் அந்த மாதிரி. சோ என்னது பார்க்கலாம். அமானித்வம் மதம் வித்வம் அஹிம்சா சாந்தி ஆர்ஜவம். இது என்ன சொல்றேன்னா இதுதான் வந்து ஞானம். இது அல்லாதக்கு வேற என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அஜ்ஞானம். அஜ்ஞானம்னா இது அதெல்லாம் படிக்கவே வேண்டாம். இததான் இம்பார்ட்டன்ட். இததான் தான் ஞானம். இததான் நாலேஜ் என்று நான் சொல்கிறேன் அப்படிங்கிறார். அமானித்வம் மதம் வித்வம் அஹிம்சா சாந்தி ராஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌச்சம் ஸ்தைரியம் ஆத்ம விநிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராகியம் अहंकार एव च जन्म मृत्यु जरा व्याधि दुःख दोषानुदर्शनम् असक्तिर् अनभिष्वंग पुत्रदार गृहादिषु नित्यं च समचित्तत्वम् इष्टानिष्टोपपत्तिषु मयि चानन्य योगेन भक्तिरव्यभिचारिणी विविक्तदेश सेवित्वम् अरतिर्जन्म संसदि अध्यात्मज्ञान नित्यत्वं तत्त्वज्ञानात् दर्शनम् एतज्ञानम् इति प्रोक्तम् अज्ञानम् यत् अतो अन्यथा. பாக்கி எல்லாம் அந்நியத்தானே. இந்த பாக்கி எல்லாமே அஜ்ஞானம் தான். இப்போ இதெல்லாம் கொடுத்துருக்கேன் அதுதான் ஞானம். அப்ப வேற ஒன்றும் புரியலையே அப்படின்னா அப்போ தமிழ்ல மீனிங் கொடுத்துரும். அதை படிச்சா புரிஞ்சும். என்னெல்லாம் அமானித்துவம் அடக்கம், அதம்பித்துவம் கர்வமின்மை, அந்த மாதிரி கோரிலேட் பண்ணிட்டே போச்சுன்னா புரியும். அடக்கம், அடக்கமா இருக்கிறது, கர்வம் இல்லாம இருக்கிறது, அஹிம்சை யாருக்கும் துன்புறுத்தாம இருக்கிறது. ஸ்பிரிச்சுவல் இதுல துன்புறுத்துறது அப்படின்னா என்னன்னா இப்போ ஒருத்தர் இருக்கானாக்கா நம்ம வந்து படிச்சுன்னு போறோம். இந்த ஞானத்தை வந்து அவர்களுக்கு எல்லாருக்கும் வழங்கணும். யாருக்கு வந்து இல்ல நான் இது என் படிச்சு நானே தான் வச்சுக்க போறேன், ஐ வில் நாட் டீச் எனிபடி, இது எனக்கு வந்து இட்ஸ் அ பெட்டர் திங், நான் படிச்சதை நான் முன்னேறியும் போயிருக்கேன், அந்த மாதிரி இல்லாம அது வந்து நீ வந்து முன்னூத்தாளுக்கு வந்து ஹிம்சா பண்றா போல. யூ ஹாவ் டு இம்பார்ட் நாலேஜ். அவளுக்கும் வந்து சொல்லி கொடுக்கணும். அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுடலாம். அது பகவானே சொல்லிட்டார். அவள்லாம் சோ கால்ட் இன்டெலெக்சுவல் பீப்புள் எல்லாம் என்ன புரிஞ்சுக்க மாட்டா, மாயில சிக்கின் இருக்கா, அவளெல்லாம் நீங்க அவ என்னோட இதுக்கு வர மாட்டா, என்னை வந்து வழிபாடு பண்ண மாட்டா, அவளை அப்படியே விட்டுடுங்கோ சொல்லிட்டார். 18 சாப்டர்ல சொல்லுவார். இதெல்லாம் யாரெல்லாம் எடுத்து உரைக்கிறார்களோ, இப்ப நீங்க வந்து ஓகே பகவத்கீதாலாம் சொல்றதுக்கு நமக்கு ஞானம் இல்லைன்னா யாருக்குமே ஞானம் இல்லைதான். இப்படி பார்த்தா நோபடி நோஸ். ஆனா அது தெரிஞ்சா போல ஒருத்தர் என்ன மேக்சிமம் என்ன சொல்லலாம்னா பகவத்கீதா கிளாஸ் நடக்கிறது போங்க, அட்லீஸ்ட் அதை சொல்லலாமே. நான் படிச்சுட்டு இருக்கேன், ஏதோ ஒரு மாதிரி புரியறது, நீங்களும் போங்க. இல்ல 6 மணி எனக்கு சௌரியம் இல்ல, நீங்க போறீங்க 6 மணி எனக்கு முடியாதுன்னா ஓகே நீங்க 3 மணிக்கு போங்க. இல்ல 3 மணி நான் ஆபீஸ்ல இருப்பேன், சரி 7 மணிக்கு வாங்க. 7 மணிக்கு அப்பதான் வீட்டுக்கு வந்திருப்பேன், பகவத்கீதை உட்கார்ந்தா இல்ல வீட்டு வேலை பண்ணுங்க, சரி 9 மணிக்கு பண்ணுங்க. ஆச்சா எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி 9 மணிக்கு கிளாஸ் இருக்கு. இதை விட எப்படின்னா எப்படி கிளாஸ் வைக்கணும் தெரியாது. அந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் நடத்துறாங்க. அது என்னது எவ்வளவு லாங்குவேஜ்ல இல்ல, எனக்கு இங்கிலீஷ் புரியல சரி தமிழ், இல்ல நான் தெலுங்கு அப்படின்னா தெலுங்குலயும் இருக்கு. 12 லாங்குவேஜஸ்ல நடக்கும். ஒரியா, துளு, ஒரியா, இந்த பாஷையெல்லாம் இருக்குன்னு தெரியும், என்ன பேசுறாங்கன்னே புரியாது. அந்த மாதிரி பாஷையில எல்லாம் கூட டிவோட்டிஸ் வந்து இதான் ஓகே ஓகே எங்க லாங்குவேஜ்ல இருக்கிற டிவோட்டிஸ்க்கு நாங்க சொல்லித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அதுக்கு ஒரு இது என்னது ஜூம் ஐடியெல்லாம் போட்டு, இந்த ஜூம் ஐடி எல்லாமே இஸ் பேயிங், நத்திங் இஸ் ஃப்ரீ. ஓகே, இந்த ஜூம் ஐடியெல்லாம் நம்ம வரோமே இதெல்லாம் வந்து மாசத்துக்கு ஒரு 2 லட்சம் அவர் பே பண்றார். எவ்ரி மந்த் இஸ் பேயிங். அவர் NND பிரபுஜி இந்த சென்டர் ஹெட் இஸ் பேயிங் 2 lakhs rupees. பட் இஸ் நாட் ஆஸ்கிங் ஃப்ரம் அஸ். பட் ஏன்னா அவரே ஒரு IIT கிராஜுவேட், அவருக்கு தெரியும் ஞானம்னா என்னன்னு அவருக்கு தெரியும். இதெல்லாம் IIT எல்லாம் படிச்சிருக்கேன். இம்பார்ட்டன்ட் என்னன்னா படிப்பு. ஓகே, அதனால அவருக்கு தெரிஞ்சு போயிட்டு IITல என்ன படிச்சேன் எல்லாம் யூஸ் இல்லை இவர்கிட்ட அவர் ஆன்மீகத்துக்கு வந்துட்டார். அப்போ ஆன்மீகத்து நாலேஜ் தான் பெஸ்ட். அதுக்கெல்லாம் பணம் கொடுத்தெல்லாம் நீங்க படிக்க வேண்டாம், ஃப்ரீயா படிங்க, எல்லாரும் படிங்க. ஏன்னா அவர் படிச்ச ஒரு இதா இருக்கிறதுனால அவருக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் தெரியுது. இப்ப எல்லாரும் ஃப்ரீயா படிங்க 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 படிங்க. அதுக்கு ஒரு லெவல்லாம் வச்சு இஸ்கான் மாயாப்பூர் தான் எங்களோட இது. நமக்கு எப்படி ஒரு யூனிவர்சிட்டி இருக்கிறப்பல அங்க வந்து மெயினா அங்க இருக்கிற வந்து there is a body, okay, there's a governing body இருக்கு. அவள்லாம் இதெல்லாம் வந்து செட் பண்றான், எப்படி படிப்புனா எப்படி இருக்கணும். பக்தி சாஸ்திரி இஸ் லைக் கிராஜுவேஷன். அதுக்கு மேல நீங்க வந்து பக்தி வைபவ், அது வந்து டபுள் கிராஜுவேஷன். என்னது என்னது இருக்கு சொல்லுவா மாஸ்டர்ஸ். இது வந்து என்னது பேச்சுலர் டிகிரி. ஒரு மாதிரி 5 லெவல்னா பேச்சுலர் டிகிரி வாங்கிட்டோம், அப்புறம் மாஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் PhD லெவல் இருக்கு. இதுல அந்த லெவலுக்கு இப்படி படிப்பெல்லாம் இருக்கு. சைத்தன்ய சரிதாமத்தெல்லாம் PhD லெவல் கொடுக்கும். இந்த பக்தி சாஸ்திரி வரைக்கும் இந்த கிராஜுவேஷன். அதுக்கப்புறம் பக்தி வைபவ் அது வந்து போஸ்ட் கிராஜுவேஷன். இந்த மாதிரி ஆனா ஒரு வகுத்து மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணி ஸ்டார்டட் இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. பிரபுஜி என்னன்னா அவரும் நல்லா படிச்சவனால எல்லாரும் படிக்கும் எல்லாரும் படிக்கும். என்ன ஃபீஸ் வாங்குறாரா கிடையாது. சரி சொல்லி கொடுக்குறவளுக்கு ஏதாவது வந்து பணம் எல்லாம் கொடுக்குறோம், நீங்க படிக்கணும், அங்கே ஸ்டூடெண்ட் தானே,
நாங்களே இப்போ வந்து அதான் 6வது லெவல்ல இருக்கேன். இப்பதான் 5 லெவல் முடிச்சு கிராஜுவேஷன் ஒரு மாதிரி முடிச்சிருக்கேன். இப்பதான் போஸ்ட் கிராஜுவேஷன் எட்டி பார்த்திருக்கேன். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நேரம் இல்லை. சண்டே தான், நாளைக்கு தான் சண்டே. ஆமா, நாளைக்கு தான் எங்களுக்கு கிளாஸ். எது எது பண்றதா, சேவை புரியறதா, அங்க போக முடியுமா? அப்ப இது எப்படி இதுதான் பண்ணணும்னு சொல்லிட்டு குழந்தைகளோட கிளாஸ் நடந்துட்டு இருக்கும். அதனால தானே அதை ஒன்று ஆன் பண்ணி வச்சுருவேன் மொபைல்ல. இப்போ பார்ஷியல் அதுவும் பண்ணுவேன், இதுவும் பண்ணுவேன், அந்த மாதிரி எல்லாம் நடந்துடும். சோ என்ன சொல்ல வரேன்னா, ஞானம் வளர்த்துக்கிறது. சோ இதுதான் ஞானம். ஆன்மீகத்தோட இதுதான் ஞானம். சோ ஆன்மீகம் ஓகே. என்ன இருந்தேனா, எங்கேயோ போயிட்டேன். இங்க அஹிம்சா அதுல இருந்தேனா. அஹிம்சானா என்னதுனாக்கா, ஹிம்சை பண்றது, ஒருத்தர் துன்புறுத்துறது அது இல்ல. அது இருக்கு நார்மல் இதுல, அதுதான் இருக்கு. ஒருத்தருக்கு வந்து ஞானத்தை நம்ம கொடுக்கலைன்னா அவனை ஹிம்சை பண்றோம்னு அர்த்தம். அவனுக்கு ஞானத்தை வளர்த்தணும். இந்த உடல் என்னது, இந்த ஆத்மா என்னது, இது என்னது ஆக்சுவலி எங்க இருக்கும், அதை சொல்லி அவனை வந்து ஊக்குவிக்கணும். அது அந்த மாதிரி இருந்தாதான் நீ அஹிம்சா பண்ணல, இது ஹிம்சை பண்ணல, நீ அஹிம்சால இருக்கன்னு அர்த்தமா. சரி, ஓகே. அது அஹிம்சா. அப்புறம் பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல். இப்ப நம்ம என்னது அணுகிறதுக்கு நம்ம போவே இல்லை. அவரே முன்னாடி வந்துட்டார். இஸ்கான் சும்மா ஜாயின் பண்ணோம், அவ்வளவுதான். அதுக்குள்ள அந்த பிரபுபாத புக்ஸ் என்ன, ஒரு ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்ன, எல்லாம் அவா சொல்ல சொல்ல நம்ம ஃபாலோ பண்ணிட்டே போறோம். ஒரு குருவா ஒரு குரு இல்லை நம்ம கிட்ட. ஆனா அந்த பாதை வகுத்து கொடுத்துட்டா, அப்படியே நம்ம போயிட்டே இருக்கோம் அந்த பாதையில. சோ அந்த ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை. இது என்னது, பா ரொம்ப கஷ்டமா இருக்கேன், தளர. இப்போ கஷ்டமா இருக்கும், திரும்பி ஒரு வாட்டி பண்ணு, திரும்பி ஒரு 18 days பண்ணு, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அப்பவும் ஃபுல்லா தெரியல, இன்னும் பண்ணு. 18 days 3-4 வாட்டி நம்ம பண்ணிட்டே இருக்கலாம். ஒரு குழந்தை ஒருத்தவனுக்கு 7th ஸ்டாண்டர்ட்ல பண்ணி பண்ணி இப்ப 9th வந்திருக்கான். இப்பவும் பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதாஜி, இந்த மங்கள மாதாஜி இதை எடுக்கிறாங்க இல்லையா, இந்த கிளாஸ் எடுக்கிறாங்களோ, அவங்க கிட்ஸ் டீச்சரா இருந்திருக்காங்க. 4 PM அப்பெல்லாம் 6 AM 4 PM 7 PM எல்லாம் 150-200 ஸ்டூடெண்ட்க்கு கீழே இருக்காது. ஒரு குரூப்லயும் அப்படி இருப்பா. இப்ப கம்மியா எடுத்து. அப்ப அந்த மாதாஜி ஸ்டூடெண்டா இருந்தோமோ, இப்ப வந்து வேற ஸ்டூடெண்ட் வேற கிளாஸ் இல்லைன்னு காத்தால வந்து உட்காந்துடும். 5:30 வந்து யூனிஃபார்மோட வந்து உட்காந்துட்டு இருக்கோம். 6 மணி தானே கிளாஸ், நீ ஏன் இவ்வளவு சீக்கிரம் என்ன பண்றதுன்னா, வந்து ஜப்பம் பண்ணிட்டு இருக்கேன்றான். இப்ப 9th வந்திருக்கான். பட் இஸ் அட்டெண்டிங். 2.5 வருஷமா அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கான். ஏன்னா அவன் தெரியும் எல்லாம் அத்துப்படி. அவனுக்கு அடுத்தது எந்த ஸ்லைட்ல என்ன வரும், அப்போ இந்த என்ன ஸ்லோகா வரும், அது என்ன ஸ்டோரி வரும், ஸ்டோரி எல்லாம் வந்து அவன் தான் எக்ஸ்பிளைன் பண்ணும். மாதாஜி நான் சொல்றேன் அப்படின்னு. இப்போ பாகவதத்துல எல்லாம் இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டோரியா, அப்படி பாகவதத்தெல்லாம் கரைச்சு குடிச்சு அப்படி சொல்லுவோம். இஸ் ஜஸ்ட் ஏ 9th ஸ்டாண்டர்ட். என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி வந்து தளராமை. புரியலையே இப்ப எனக்கு இதெல்லாம், திஸ் இஸ் நாட் மை சப்ஜெக்ட் எல்லாம் விடக்கூடாது. தளராம நம்ம வந்து திரும்பி திரும்பி கேட்க கேட்க ஏன் வராது, டெஃபினட்டா வரும். அப்புறம் சுய கட்டுப்பாடு. காலையில எழுந்து பண்ணா இதுக்குதான் வேணும், என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் ஜப்பா பண்ணணும்னா பண்ணதான் வேணும். சோ சுய கட்டுப்பாடோட அதெல்லாம் வேணும். புல நுகர்ச்சி பொருள்களை துரத்தல். எதெல்லாம் பொருள் நம்ம புலன் கேட்கறதோ, கண்ணு ஒண்ணு கேட்கும், இரு ஒரு நிமிஷம், டோன்ட் பாதர், அப்புறம் தான் இந்த கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் தான் அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இப்போ வாட்ஸ்அப்ல நிறைய மெசேஜஸ் வந்து குட் மார்னிங், அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் இது முடிச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புலனுகர்ச்சி பொருள்களை துரத்தல். பொய் அகங்காரம் இல்லாதிருத்தல். பொய் அகங்காரம், நான் தான் எல்லாம் பண்றேன், அதெல்லாம் பொய் தான். நம்ம என்ன பண்றோம், எல்லாம் முக்குணங்கள் தான் நம்மளை பண்ண வைக்கிறது. அந்த அறிவு நமக்கு இருக்கணும். அப்புறம் இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோய். ஒரு உடல் எடுத்துன்னு வந்த குழந்தைக்கு என்ன இருக்கு, பிறப்பு வந்தாச்சா, அடுத்தது என்னது, அது வளரும் போது என்னது, ஒரு முதுமை, அது நடுநடுல என்ன வரும், வியாதிகள் வரும், நோய்கள் வரும், அப்புறம் கடைசியில அது இறந்து போகும். இதை வந்து புரிஞ்சுக்கணும். திஸ் நாலேஜ் ஒன் ஷுட் கெயின். அதனால இல்லாட்டா என்ன, அது புரியலைன்னா என்ன, பிறப்பு வந்து ஊமா ஒரு வியாதி வந்து, ஐயோ வியாதி வந்துட்டேன், முதுமை வந்து அதை விட கஷ்டம், அப்படி இறந்து போயிட்டானா ஓன்னு சொல்லிட்டு அழகு. இதெல்லாம் ஒண்ணு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஒரு பிறப்பின்னு இருந்தா இறப்பு இருக்கும், அது நடுவுல முதுமை நோயெல்லாம் வரும். ஆகியவற்றின் துன்பத்தை கவனித்தல், புரிஞ்சுக்கிறது. குழந்தைகள், மனைவி, வீடு மற்றும் இதர பந்தங்களிலிருந்து விடுபட்டு இருத்தல். விடுபட்டுன்னா என்னது, டோன்ட் டச் மீ நாட், அந்த மாதிரி கிடையாது. எல்லாம் நடுவுல வந்த ஜேர்னில எல்லாம் ரொட்டீன் இருக்கும். திரும்பி எல்லாம் அவாவா பாதை எல்லாம் சேர்ந்து கூட்டத்தோட நம்ம போய் சேர போறோமா, இல்ல. ஒருத்தர் ஒரு டைம் இறங்கிடுவா இந்த பாதையில இருந்து இறங்கி, திரும்பி வேற உடலை எடுத்துன்னு வேற ஒரு ஃபேமிலி போய் அட்டாச் ஆகணும். சோ இதை வந்து அது ஒரு அவேர்னஸோட இருக்கிறது. அப்ப அந்த ஜாஸ்தி இது வந்த பாசத்தை நம்ம இல்லாம இருக்கிறது நல்லது. விருப்பு வெறுப்புகளின் சமநிலை. என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. பகவான் மீது, பகவான் தான் எல்லாமே சூத்திரதாரி, அவர் தான் எல்லாத்தையும் பண்ற. நம்ம ஒரு உடலை எடுக்கிறோம், அது நம்ம கர்மா பிரகாரம். ஆனா எல்லாமே இது நடக்கிறது எல்லாமே இட்ஸ் பிகாஸ் ஆஃப் ஹிம். இஸ் அ காஸ் ஆஃப் ஆல் காசஸ். என்னெல்லாம் நடக்குதோ அது காரணம் யாரு, பகவான் தான். காரணத்துக்கும் காரணமான அவரை வந்து புரிஞ்சுக்கணும். என் மீதான நித்தியமான களங்கமற்ற பக்தி. அப்புறம் தனிமையான இடங்களில் வாழ விரும்புகிறார். ஏன் இது வந்து கொடுத்துருக்கானாக்கா, எல்லாம் வந்து கூட்டத்தோட தான் நடக்குன்னு நம்ம என்ன நினைக்கிறோம் அது நடக்காது. நம்ம ஏதோ பக்தி பண்ணணும்னு நினைக்கிறோம், சரி நீ வா, நீயும் வா, குழந்தை நீங்களும் வாங்க, ஒய்ஃப் நீயும் வா, ஹஸ்பண்ட் நீயும் வா, எல்லாரும் சேர்ந்து தான் பண்ண முடியும்.
இப்ப நாங்க வந்து நான்வெஜ் சாப்பிட கொடுக்கல, இல்ல எல்லாரும் சாப்பிடாம இருந்தாதான் நான் சாப்பிட முடியும். இப்படி எல்லாம் வந்து முடியாது. நம்ம தனியா வந்திருக்கோம், நம்ம பாதை தனி. சோ லெட் அஸ் கண்டினியூ. நமக்கு முடிஞ்சது நம்ம பண்ணிட்டே இருக்கிறது. அவ ஃபாலோ பண்றேன்னா ஓகே, லெட் தெம் ஆல்சோ கம். இப்ப தனித்து இருக்க நம்ம பழகணும். கூட்டத்தோட எல்லாரும் இருந்தாதான் என்னால பண்ண முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதுல என்ன ஆகும்னா டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். இது நான் வேற எங்கேயோ கூட படிச்சிருக்கேன். கோயிலுக்கு போகும்போதெல்லாம் தனியா தான் போகணும்னு சொல்றேன். கூட்டத்தோட போகாது எங்கோ அப்படின்னு. ஏன் அப்படின்னா பேச்சு எங்கேயோ போயிடும் நமக்கு. உங்க கவனம் இருக்காது. பகவான் பாக்குறதுக்கும் ஒரு ஸ்லோகம் பண்றது சொல்றதுக்கும் பகவானுக்கு ப்ரே பண்ணதுக்கும் அவர் அனுபவிக்கிறதுக்கும் வந்து நம்ம கோயில் அதுக்கு தானே போகணும். ஆனா அவர் கூட வேற ஏதோ அங்க சந்நிதியில நின்னாலும் நம்ம என்ன ஊருக்கார பேசினிருக்கோம். அது கூட்டமே வேண்டாம். நம்ம தனியா இருக்கும்போது பேசுவோமா மாட்டோம். நம்ம தனியா இருக்கும்போது பகவானை பார்க்கணும், பகவானை பத்தி ஒரு ஸ்லோகமோ பகவானை நினைக்க தோணும். கூட யாராவது இருந்தோம்னா ஊர்க்கதையெல்லாம் பேச ஆரம்பிப்போம். அதனால தனித்து இருக்கிறதுக்கு எப்போதுமே பழகணும். பொதுமக்களிடமிருந்து விலகிட்டு. ஏன்னா மோஸ்ட்லி பொதுமக்கள்னா எல்லாம் ஊர்வம்பு பேசுறவளா இருப்பான். என்ன மாதிரி ஒரு ஆன்மீகம் இருக்கு இருந்தா ரொம்ப நல்லது. இருந்தாலும் 2 பேரும் சேர்ந்துட்டானே எவ்வளவுதான் நீங்க ஆன்மீகம் பேசுவாள் வந்துடும். ஏதோ பாலிடிக்ஸ் இந்த மோதி அது இதுன்னு ஏதோ வந்துடும். ஸோ இட்ஸ் பெட்டர் பொதுமக்களிடமிருந்து விலகி இருத்தல். அப்புறம் ஆத்ம ஞானத்தின் முக்கியத்துவத்தை ஏற்றுதல். என்ன படிக்கிறோம், ஆத்மா என்ன இதுல இருந்து எங்க எப்படி விடுபடணும், நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம், இந்த முக்கியத்துவம் இந்த இம்பார்ட்டன்ஸை வந்து புரிஞ்சுக்கணும், ஏத்துக்கணும். அப்புறம் பரம சத்தியத்தை அறிவதற்கான தத்துவ ஆய்வு. ஆக்சுவலி இப்ப பார்த்தோமே தத்துவ ஆய்வு தான் இப்ப நம்ம பார்த்தோம். கொஞ்சம் புரியறது கஷ்டமா இருந்தது. பட் அதுதான் சத்தியம், இதுதான் ஆக்சுவல். பட் புரிஞ்சுக்கிறது நம்ம கஷ்டம். ஏன்னா இந்த டே டு டே லைஃப்ல நம்ம இதெல்லாம் பத்தி ஒன்றும் திங்கே பண்றதுல, அதனால கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. நான் புரிஞ்சுக்கலாம். சோ இவை அனைத்தையும் நான் ஞானமாக அறிவிக்கின்றேன். இவற்றை தவிர மற்றவை அனைத்தும் அறியாமையே ஆகும். சோ பாக்கி என்ன நம்ம இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சோம், அத்தை படிச்சோம், இதை படிச்சோம், பணம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அததான் அதெல்லாம் ஞானமே கிடையாதுன்னு பகவான் சொல்லிட்டார். அப்புறம் இது நடுவில் வந்து இல்லையா ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்க தோஷான அனுதர்ஷனம். துக்க தோஷ அனுதர்ஷனம். ஜன்மம் ஒரு ஜன்மம் இருந்தா என்ன, அது பிறப்பு இருந்தா ஒரு இறப்பும் இருக்கும். நடுவில் என்ன வரும், நோய் முதுமை எல்லாம் வரும். ஆகியவை மனித வாழ்வின் உண்மையான பிரச்சனைகள். இது எல்லாமே துக்க தோஷம். துக்கம் துக்கமான ஒரு நிகழ்வு தான் இதெல்லாமே. அதெல்லாம் வந்து அனுதர்ஷனம். யூ ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட் திஸ் வில் டெஃபினெட்லி ஃபாலோ ஒன் ஆஃப்டர் த அதர். ज्ञेयं यत्तत् प्रवक्ष्यामि यज्ञात्वात् अमृतम् अश्नुते परम ब्रह्म न सत्तन् नासत् उच्यते. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சுவைப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். அமிர்தம்னா என்ன, பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப பிடிக்கும். சோ அதை பத்தி நான் உனக்கு வந்து விளக்குகிறேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதுமான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. இப்ப நான் வந்து உனக்கு சொல்ல போறேன். அது வந்து என்னது, ஆரம்பம் கிடையாது, முடிவு கிடையாது. அப்படி எனக்கு கீழ்ப்பட்டதுமான பிரம்மன் நிலை எப்படி, கடவுள் பகவான்கிறது கடைசி நிலை தான். ஃபர்ஸ்ட் பிரம்மன் பரமாத்மா அந்த மாதிரி. அப்போ எல்லாமே வந்து பிரம்மன் ஆத்மா எல்லாமே அழைக்கப்படுவதுமா எனக்கு கீழ்ப்பட்டதுமாக இருக்கும். ஜட உலகின் காரணம் நம்ம ஜடம் எடுத்து உடலை எடுத்து இந்த இதுக்கு வந்திருக்கோம் மெட்டீரியல் வேர்ல்ட்ல. இதுக்கெல்லாம் காரணம் யாரு, அதை பத்தி எல்லாம் நம்ம வந்து சொல்ல போறேன். நான் வந்து கரெக்டா விளக்குகிறேன். சர்வேந்திரிய குணாபாசம் சர்வேந்திரிய விவர்ஜிதம் அசக்தம் சர்வபிருச்சைவ நிர்குணம் குணபோக்திருச்ச. எல்லா புலன்களுக்கும் மூல காரணம் பரமாத்மாவே. பகவான் தான் எல்லாத்துக்கும் அதிபதி. எவ்ரிதிங் ஹஸ் பீன் கிரியேட்டட் பை. இருப்பினும் அவரிடம் புலன்கள் கிடையாது. எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. இன்னும் அவர்கிட்ட ஒரு இந்த கண்ணால பாக்குற இல்ல, அவர் கண்ணாலையும் சாப்பிடுவார். அப்புறம் நம்ம காலால் நடக்கணும், அவர் மூக்காலையும் நடப்பார். அவர் நினைச்சா போறோம், அவர் மனதால நடந்து எங்க வேணா போயிடுவார். சோ ஹீ கேன். அவருக்கு வந்து நம்மள மாதிரி புலன்கள் கிடையாது. ஒரு உருவம் கொடுத்திருக்கா நமக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு ஏன்னா நம்ம வந்து லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள். இப்ப நம்ம ஒரு உருவம் இருந்தாலும் அவருக்கு மாலை சாத்தனமே, மாலை போட்டு அழகா இருக்கு, ஃப்ரீடம் வைக்கணுமே, அவருக்கு சாப்பிடணுமே, அப்போ அவருக்கு நெய்வேலி, இதெல்லாம் நமக்கு வந்து நம்ம வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுனால நம்ம அது புரிஞ்சுக்கிறதுக்காண்டி பகவான் வந்து ஒரு உருவமா வழிபடுச்சினார். ஆனா அவருக்கு வந்து புலன்கள் இருக்கு அப்படின்னா இல்லை. அவரிடம் புலன்கள் கிடையாது. அவரே எல்லா உயிர் வாய்களையும் பராமரிப்பவர். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். நம்ம என்ன, ஒரு குழந்தை பெற்றனோட என் குழந்தை சாப்பிட்டானா, தூங்கினானா, படிச்சானா, பண்ணினானா, இது எவ்வளவு ஒரு குழந்தைன்னு என்ன ஜாஸ்தி ஆயிடுறது. முன்னாடி 10 குழந்தை பெற்றவங்க கூட இவ்வளவு எல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கல. இப்போ ஒரு குழந்தை 2 குழந்தை வச்சு அவ்வளவு கான்சென்ட்ரேஷன். இன்னும் நம்ம லைஃப் அப்படி ஆயிடுது. ஆனா அவர் இவ்வளவு பேரை படைச்சிருக்காரு. அவர் யாருன்னு எல்லாம் அவ்வளவுதான். இட் இஸ் மை டியூட்டி இஸ் ஒன்லி டு கிவ் யூ பர்த், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னது, எல்லாம் உங்களுக்கு எல்லாம் சௌரியம் பண்ணி கொடுத்துருக்கேன், எல்லாம் நல்லது நடக்கும், என்னை நினைத்தன் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லிட்டேன். அவர் வந்து பற்றற்று இருக்கார். இருப்பினும் அவர் பற்றற்றவராக உள்ளார். அவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். நம்ம குணங்கள் அவர் தாக்குமா? சத்துவகுணம், ரஜோகுணம்,
அத முக்குணங்களை படைத்தவரே அவர் தான். அவருடைய சக்தி தான் அந்த முக்குணங்களும். அப்ப அவர் அதுக்கும் மேல இருக்கப்பட்டவர். அதே சமயத்தில் ஜட இயற்கையின் எல்லா குணங்களுக்கும் அவரே எஜமானர். சோ கன்ஃபியூசிங். நமக்கு இது புரியாத ஒரு புதிர் மாதிரி இருக்கும் பகவான் புரிஞ்சுக்கிறது. சோ அதனாலதான் பகவான் புரிய முடியாது. ஜஸ்ட் அக்செப்ட் him as you feel. See him as a form. Yes, accept in that way. So is it the all? இதுதான் பகவான் அப்படின்னா இல்லை, புரிஞ்சுக்க முடியாது. இதுக்கும் அப்பாற்பட்ட ஏதோ ஒண்ணு இருக்கு, நான் இன்னும் புரிஞ்சுக்கல அப்படின்னு நினைச்சு நம்ம பகவானை வழிபடணும். பகிர் அந்தச்ச பூதானாம் அச்சரம் சரம் ஏவச்ச சூக்ஷ்மத்வாத் தத் அவிஜ்ஞேயம் தூரஸ்தம் சாந்தி கேச்சதத். பரம உண்மை எல்லா உயிர்களின் உள்ளும் புறமும் உள்ளாரு. அப்படி எப்படி புரிஞ்சுக்கணுமா? எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்காரு. எப்படி? பரமாத்மா இருக்கார். அப்புறம் எல்லா உயிர்கள் வெளியிலயும் இருக்கார். பகிர் மற்றும் இல்லையா, பகிர் அந்தச்ச, அந்த உள்ளேயும் இருக்கார், வெளியிலயும் இருக்கார். எப்படி வெளியில இருக்காருன்னா அதான் எல்லாமே இயற்கையில் இருக்கிறது எல்லாமே அவர் தானே கிரியேட் பண்ணிருக்கார். அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிருக்கார். அப்புறம் எங்க இருக்கார்? கோலோக விருந்தாவனத்தையும் இருக்கார் வித் ராதாராணி. இதெல்லாம் படைத்திருக்கார். ஆனா அவர் எல்லாம் என்னிடத்தில் இருக்கு, ஆனா நான் அதில் இல்லை. நான் எங்க இருக்கேன்? நான் இதெல்லாம் படைத்து இங்க வச்சிருக்கேன். அப்கோர்ஸ் எவ்ரிதிங் இஸ் மேட் பை மீ. என்னோட பவர்னால தான் எல்லாம் இருக்கு. எல்லாம் அந்த ஒரு இது பண்ணிருக்கேன், அண்டம் பண்ணிருக்கேன். அதுக்குள்ள என்னோட பவர்னால தான் இருக்கு. என்னோட பவர் இல்லைன்னா எல்லாம் சிதறி போயிடும். அப்ப அந்த சூத்திரை மணிகளா இவ நம்ம அந்த இது பார்த்தோம். எல்லாம் ஒரு மணியில முத்துக்கள்லாம் ஒரு மாலையில போத்துக்க போல நான் எல்லாத்தையும் வச்சுருக்கேன். என்னோட கட்டுப்பாட்டுல இருக்கு எல்லாம். ஆனா நான் அதில் இல்லை. நான் எங்க இருக்கேன்? உங்க ஹிருதயத்திலும் இருக்கேன், அந்த அணுவா சின்னதா இருக்கேன், அண்ட் விபுவா எங்க இருக்கேன்? அந்த இதுல கோலோக விருந்தாவனத்தையும் இருக்கேன். சோ அசைவன மற்றும் அசையாதவற்றிலும் உள்ளார். அவர் சூக்ஷ்மமானவர் என்பதால் ஜடப்புலன்களின் வலிமையால் காண்பதற்கோ அறிவதற்கோ அப்பாற்பட்டவர். நமக்கெல்லாம் நம்ம ஜட உலகத்துல இருக்கோம். நமக்கு ஜட பொருளால தான் நம்ம உண்டாக்கியிருக்கோம். இப்ப கண்ணால பார்த்தாதான் மெய், காதால கேட்கறதா மெய்ன்னு சொல்லிட்டு நம்ம அதுலதான் இருக்கோம். ஆனா பகவானை புரிஞ்சுக்கிறது இஸ் நாட் தட் ஈஸி. அவரை புரிஞ்சுக்கணும்னா அது ஒரு தனி பக்தியாலதான் புரிஞ்சுக்க முடியும். மிக மிக தொலைவில் இருப்பினும் எங்க கோலோக விருதான் சாட் பார்த்தோம் நம்ம. அது எங்கேயோ இருக்கு, இந்த அண்டங்கள்லாம் தாண்டி எங்கேயோ இருக்கு. அங்க இருந்தாலும் அவர் அநேகரும் அருகிலும் உள்ளார். எப்படி? பரமாத்மா உள்ளேயும் இருக்கார். சோ அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஜோதிஷாமபி தஜ்ஜோதிஸ் தமசப் பரம் உச்சதே ஞானம் ஞேயம் ஞானகம்யம் பிரதி சர்வஸ்ய விஷ்டிதம் அப்படின்னு சொல்றார். பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாவற்றிற்கும் மூலம் அவரே. சொன்னார்களே அவர் சூரியன், சசி, ஒளி, சூரியனோட ஒளியிலையும் சந்திரனோட ஒளியிலையும் நான் இருக்கேன் அப்படின்றார். இப்போ இதுலயும் போட்டிருக்கு. பிரகாசிக்கும் பொருள்கள் எல்லாம் அவரிடத்தில் இருந்துதான் தோன்றுகிறது. சோ அவற்றிற்கு மூலம் அவரேதான். அவர் ஜடத்தின் இருட்டிற்கும் அப்பாற்பட்டவராகவும் தோன்றாதவராகவும் உள்ளார். அவரே அறிவாகவும் அறியப்படும் பொருளாகவும் இருக்காரு. அறிவுங்கிறது பகவான் புரிஞ்சுக்கிறது தான் அறிவு. அது புரிஞ்சுன்னு எங்க போறோம்னா பகவான் இடத்துல தான் போறோம். சோ வேத அந்த ஒரு ஸ்லோகம் உண்டு. வேதம் என்னது? அது அது ஒன்றும் 15 சாப்டர் வருமே வேதவித் அது ஒரு ஸ்லோகம் இருக்கு. சோ என்னது? இப்ப இந்த ஏவர்கள் எல்லாம் கூட எப்படி வழிபடுறா? அவங்களுக்கே புரிய வராது. அப்ப ஆஹான்னு சொல்லிட்டு வழிபாடு பண்றாங்க. அவங்களுக்கே கடவுளை பத்தி ஒரு ஃபுல் நாலேஜ் அவங்களுக்கும் கிடையாது. அவரே அறிவாகவும் இருக்கிறார், அறியப்படும் பொருளாகவும் இருக்கிறார். அறிவின் இலக்கும் அவன். நம்ம இதெல்லாம் படிச்சு எங்க போறோம்? அவர்கிட்ட தான் போறோம். அறிவு என்னது? இவரை பத்தி படிக்கிறது. அந்த நாலேஜ் இஸ் செல்ஃப் இஸ் பகவான். அவர் ஒவ்வொருவருடைய இதயத்திலையும் வீற்றிருக்கிறார். அதுவும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு பகவான் நம்ம ஹிருதயத்திலேயே இருக்கார். इति क्षेत्रं तत ज्ञानं ज्ञेयं चोक्तं समासदः मद्भक्त एतत् विज्ञाय மத்பாவாயோபபத்யத்தை. இவ்வாறாக செயல்களின் களம், உடல், க்ஷேத்திர, அறிவு, ஞானம், அறியப்படும் பொருள், நேயம் ஆகியவை சுருக்கமாக என்னால் விவரிக்கப்பட்டது. அவர் சுருக்கமா சொன்னதே தலை சுத்தம். இவ்வளவு எல்லாம் நமக்கு கெப்பாசிட்டி இல்லையே, இவ்வளவு எல்லாம் எப்படி புரிஞ்சுதான்? அது கொஸ்டின் ஆன்சர் எல்லாம் எழுதணும்னா ரொம்ப கஷ்டம். நம்ம ஆப்ஜெக்டிவ் இருக்க உங்களுக்கு அதனால ஈஸியா போயிடுறது. இதை பத்தி இந்த 2nd லெவல், 3rd லெவல், 4th லெவல், 5th லெவலுக்கு இதேதான் படிச்சு எழுதணும்னாக்கா அப்ப இது எப்படிதான் வேர்ட்ஸ் போட்டு எழுதுறதுன்னு. ஆனா வந்துடும். படிக்க அந்த ஒரு இது வரும், பக்குவம் வரும். அப்ப இதெல்லாமே சுருக்கமாக என்னால் சொல்லப்பட்டிருக்கு, விவரிக்கப்பட்டன. எனது பக்தர்கள் மட்டுமே இவற்றை முழுமையாக புரிந்து கொண்டு எனது இயற்கையை அடைய முடியும். பக்தர்கள்னு யாரு? ரெகுலரா பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்ணி அவளால் தான் இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும். அவளையும் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்கார். அட்லீஸ்ட் நான் ஒரு பக்தையா இருக்கேன்னு நினைச்சுட்டு இருக்கேன். ஆனா இது புரியுறது கஷ்டமா தான் இருக்கு. அப்ப அது கொஞ்சம் புரிஞ்சுட்டு நமக்கு நம்ம தன்னுடைய இயற்கை, பகவான் உலகத்தை நம்ம இதெல்லாம் புரிஞ்சோம்னா அடைய முடியும். பிரகிருதி புருஷம் செய்வ
வித்யநாதி உபாவபி விகாராம்ச குணாம்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான் ஜட இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உயிர்வாழியும் எப்படின்னா ஒரு ஒரு உருவம் எடுத்துன்னு வரதே தவிர எப்ப எதுக்கு ஆதி என்னது அந்தம் என்னது அது தெரியாது. எங்கேன்னு ஆரம்பிச்சது தெரியாது. அது என்னைக்குமே இருக்கு, ஆரம்பமற்றவை. அதே போல இயற்கை அப்படிதான், அதுவும் ஆரம்பமற்றவை. டேட் ஆஃப் இயற்கை இந்த டேட்ல ஆரம்பிச்சு கிரியேட் பண்ணிருக்கு அதெல்லாம் கிடையாது. இருந்துட்டே இருக்கும், அவரோட அப்படியே உள்ள போகும். சொன்னோம் இல்லையா, அவளோட இன்ஹேல் பண்ணும்போது எல்லாம் உள்ள போகும், அவ்வியக்த நிலையில இருக்கும். அப்புறம் எல்லாம் அவரோட மூச்சு வெளியில விடும்போது எல்லாம் வியக்த இதுல அப்படியே வடிவம். அப்ப அதுக்கு முன்னாடி இருந்திருக்கான இருந்திருக்கு, உள்ள அப்படி அவ்வியக்த நிலையில இருந்திருக்கு. சொல்றோம் இல்லையா, விச் கேம் ஃபர்ஸ்ட், எக் வந்துதா கோழி வந்துதா முட்டை வந்துதா சொல்லுங்க, அந்த கதை தான். எல்லாம் இருக்கு, வெளிப்படுத்தப்படாத நிலையில இருக்கு, அப்புறம் எல்லாம் வெளிப்பட்டிருக்கு. அப்ப முன்னாடி இருந்திருக்கு, ஆனா இன்ஹேல் பண்ணி உள்ள வச்சுருந்தார் பகவான். அப்படி சோ ஆரம்பமற்ற இது ஜட இயற்கையும் சரி உயிர்வாயுகளும் எல்லாமே ஆரம்பமற்ற என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. மாற்றம்ல ஏதோ கிரியேட் உள்ள இப்படி கிரியேட் ஆகிட்டே வருது, பபிள்ஸ் மாதிரி ஏதோ இப்படி கிரியேட் ஆகுது. இதெல்லாம் இருக்கிறதுலயே கிரியேட் தான் ஆகுதே தவிர ஒன்னும் புதுசா ஒன்னும் கண்டுபிடிக்க வரப்படலை. कार्यकारणकर्तृत्वे हेतुः प्रकृतिरुच्यते पुरुषः सुखदुःखानां भोक्तृत्वे हेतुरुच्यते. எல்லா செயல்களுக்கும் விளைவுகளுக்கும் இயற்கையே காரணமாக கூறப்படுகிறது. இயற்கைனா என்னது, குணங்கள். நான் என்ன பண்றது, நான் இவ்வளவுலாம் கண்டதையும் சாப்பிட்டு எல்லாம் பண்ணியிருந்தேன், பிகாஸ் என்ன அவ்வளவு ரஜோகுணம் அவ்வளவு ஓங்கி இருந்து நான் தானே பண்ணேன் அப்படின்னு நினைச்சுப்பா. எல்லாம் விளைவுகளுக்கு இயற்கை காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இவ்வுலகின் பல்வேறு இன்பத் துன்பங்களுக்கு உயிர் வாழியே காரணமாக கூறப்படுகிறது. ஏன் உயிர் வாழி காரணம்? பிகாஸ் நமக்கு தான் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு. இந்த ஃப்ரீடமால நம்ம we can put a stop. நான் என்ன பண்றேன், ரஜோகுணம் ஓங்கி இருக்கேன், நான் எல்லாத்தையும் பறக்கிறது ஓடுறது எல்லாத்தையும் நான் சாப்பிட்டேன், அப்ப நான் அடுத்த ஜென்மத்தை பண்ணியா போயிட்டேன். அப்போ ஏன் உனக்கு தான் கொடுத்துருக்காரு, அறிவுன்னு கொடுத்துருக்கான், இன்டெலிஜென்ஸ் கொடுத்துருக்கான், உனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்துருக்கா, தட் யூ கேன் ஸ்டாப். இந்த குணங்களையும் ஸ்டாப் பண்ண முடியும். கடினம் தான் போட்டிருக்கே தவிர முடியாதுன்னு போடல. அப்ப அதெல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்ண என்னது, கண்ட்ரோல், மைண்ட் கண்ட்ரோல், சென்ஸ் கண்ட்ரோல் பண்ண பகவான் இடத்தில் நல்ல நம்பிக்கையோட அதை பண்ணும்போது இதெல்லாம் வீக்கா போயிடும். இந்த பப்பெட் ஷோ இருக்கே, ரஜோகுணம் சத்தோகுணம் எல்லாம் இழுக்கிறது, அதெல்லாம் வீக்கா போயிட்டு நம்ம பகவானோட இதுல நம்ம போயிடுவோம். நம்ம என்ன பண்றோம், மனம் கேட்கறது அதை சாப்பிடணும் சரி, கண்ணு என்ன சொல்றது அதை பார்க்கணும் சரி, நுகர் எல்லாம் அதுக்கு எல்லாம் மனசுக்கு போயிட்டு நம்ம சரி சொல்லும்போது ஈட்டியால நம்ம கொத்தி அது மாஸ்டர் ஆயிடும், நம்ம இதாயிட்டோம். அதனாலதான் நம்ம எல்லாம் அனுபவிச்சுருக்கோம். சோ நம்ம உயிர் வாழியே நான் ஆக்சுவலி குணங்கள் காரணம் சொல்றான். நான் ஆக்சுவலி நம்ம உயிர் வாழி தான் காரணம். நம்ம அதுக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்காம அதுக்கு வளர்த்து எடுத்துருக்கோம். पुरुषः प्रकृतिस्थो हि भुङ्क्ते प्रकृतिजान् गुणान् कारणं गुणसङ्गोस्य सदसत्योनि जन्मसु. இவ்வாறாக ஜட இயற்கையில் உள்ள உயிர் வாழி இயற்கை முக்குணங்களை அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறான். முக்குணங்களையும் வச்சு சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் திரு சத்துவகுணம் ரஜோ இதையே மாத்தி அவன் அனுபவிச்சுட்டு ஒரு அனுபவிச்சிருக்கான். ஒரு நாளையும் ஒருத்தையும் என்ஜாய்னா என்னது, அனுபவிக்கிறான், அவ்வளவுதான். என்ஜாய் பண்றானா இல்ல துக்கமா இருக்கானா அது வேற விஷயம். அனுபவித்துக் கொண்டு வாழ்வின் வழிகளை பின்பற்றுகிறானே. இவை ஜட இயற்கை தொடர்பினால் ஏற்படுபவை. பிகாஸ் நம்ம உடலை எடுத்துட்டு இருக்கோம், அதனால ஜடத்தை தொடர்பு இருக்கு இயற்கையில. நம்ம ஒரு பொருள்மயமான உடலை எடுத்தனால இந்த இயற்கை நம்மளை தாக்குறது. சோ அதனால் அந்த தொடர்பினால் ஏற்படுபவை. இவ்வாறு பல்வேறு இனங்களில் அவன் நன்மை தீமைகளை சந்திக்கிறான். இந்த புலன்கள் நம்ம உடலை எடுத்துட்டு இருக்கோம், இந்த முக்குணங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம அஃபெக்ட் பண்ணிதான் நம்ம சுகம் துக்கம் எல்லாம் அனுபவிக்கிறோம். எஸ். மூன்று குணத்தில் உள்ளவர்கள் வழிபடும் முறைகள் இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததுதான். சத்துவ குணத்தில் உள்ளவர்கள் என்ன பண்ணுவா, பகவானை வணங்குகிறார்கள். அப்புறம் இறந்து போன அப்புறம் பகவான் இடத்துக்கு போவா, இதெல்லாம் படிச்சோம். அவர் ரஜோகுணத்தில் உள்ளவர்கள் பிரபலமான மனிதர்களை வணங்குகிறார்கள். கார்பரேட்டர், நம்மளுடைய எம்எல்ஏ எம்எல்சி யாராம இருப்பாளே, ஏன்னா அவள் குழு கும்பிடு போட்டுன்னா நமக்கு ஏதோ கிடைக்கும், ஜாப் கிடைக்கும், இல்லை அட்மிஷன் கிடைக்கும், சம்திங் வி வில் கெட். சோ அவ மனிதர்களை கும்பிடு போடுவா, கோயில் எல்லாம் போயிட்டு பண்ணுவா. அப்ப அவள் ரஜோகுணத்துல இருக்கிறவா. தமோ குணத்துல இருக்கிறவாள் இவாளெல்லாம் இல்ல, பகவான் கிடையாது, மனிதரும் கிடையாது. ராத்திரி போயிட்டு நம்ம பூதம் பிரேதம் இவாளெல்லாம் நமஸ்காரம் பண்ணிட்டு என்ன அஃபெக்ட் பண்ணாம இருக்கணும், பைத்தியமாகாம இருக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடியும். ஆல்ரெடி பைத்தியமா இருக்கிறதுனால தான் இது பண்றான், அது புரியாம. சமோகுணத்தில் உள்ளவர்கள் பூதங்களை வணங்குகிறார்கள். उपद्रष्टानुमन्ता च भर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति चाप्युक्तो देहे अस्मिन् पुरुषः परः. இருப்பினும் இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கிறார். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர், அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுவரும் அவரே.
முதலே பார்த்தோம், பரமாத்மாவும் இருக்கார். இந்த ஆத்மா மாத்திரம் இல்லை, பரமாத்மா இருக்கு. அவர் வந்து உரிமையாளர். ஃபர்ஸ்ட் உரிமையாளர் அவர் தான். அவர் வந்து மேற்பார்வையிடுறார் என்ன நடக்கிறதுன்னு அவர் பார்த்துட்டு இருக்கார். ஆஸ் வெல் இஸ் சாங்ஷனிங் ஆல்சோ, அனுமதியும் கொடுக்கிறார். நம்ம எல்லா வேலை பண்றதுக்கெல்லாம் ஆசைப்படுறோம், நிறைய என்னெல்லாமோ ஆசைப்படுறோம், எல்லாம் அது வந்து சாங்ஷன் பண்ண மாட்டார். அவர் சாங்ஷன் பண்ணதெல்லாம் நம்ம நடத்தி காட்டுறோம். அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அழியப்படுபவரும் அவரே. பரமாத்மா இருக்காருன்னு நம்புவோம். एवं वेति पुरुषं प्रकृतिं च गुणैः सह सर्वथा वर्तमानोऽपि न स भूयो अभिजायते. ஜட இயற்கை உயிர் வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றி இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான். இந்த தத்துவம் எல்லாம் நமக்கு புரியணுமா? நம்ம தத்துவம் இந்த இதெல்லாம் புரியாம நம்ம என்னத்தையோ பண்ணிட்டு இருக்கணும். அதெல்லாம் முக்திக்கு ஒரு தடைக்கல்லாம் இருக்கும். அப்ப நமக்கு வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவன் அந்த மாதிரி குழுவம் கண்டிப்பா முக்தி அடைவான். அதனாலதான் அத்வைதிக் பிரின்சிபல் எல்லாம் பக்தி இல்லைனாலும் இந்த தத்துவம் எல்லாம் அவன் நல்லா புரிஞ்சு வச்சுப்பான். சோ அவனுக்கு முக்தி கிடைக்கணும். அப்புறம் அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்க போவதில்லை. அவனுக்கு முக்தி கிடைச்சதான் ஏன் பிறவி எடுக்க போறான்? சோ அவன் எந்த நிலையில இருந்தாலும் சரி, எந்த நிலைன்னா என்ன அர்த்தம்? பணம் இல்லாத நிலையில இருக்கலாம், வேற அசௌரியங்கள்ல இருக்கலாம், எந்த நிலையில ஏதோ ஒரு சூத்திர ஜாதியில இருக்கலாம், ஏதோ ஒரு இதுல இருந்தாலும் அவன் இந்த தத்துவத்தை புரிஞ்சுனா அவன் வந்து கண்டிப்பா அவனுக்கு முக்தி கிடைக்கும். அவன் எப்படி திரும்பி மறுபிறவி எடுக்க மாட்டான். ध्यानेन आत्मनि पश्यन्ति केचित् आत्मानं आत्मना अन्ये சாங்கியேன யோகேன கர்மயோகேன சாப்பரே. தங்களுக்குள் இருக்கும் பரமாத்மாவினை சிலர் தியானத்தினாலும் சிலர் ஞானத்தினாலும் ஞானத்தை வளர்ப்பதாலும் வேறு சிலர் பலனை எதிர்பாராது செயல்படுவதாலும் காண்கின்றனர். அப்ப பரமாத்மா உணர்வதற்கு நிறைய வழிகள் இருக்கு. சில பேர் நிறைய ஸ்கிரிப்சர்ஸ் படிப்பா. அப்படி படிச்சு பகவானை பரமாத்மா புரிஞ்சுப்பா. நமக்குள்ள இருக்கிற பரமாத்மா. சில பேர் தியானம் பண்ணி புரிஞ்சுப்பா. வேற மற்றவர்கள் எப்படி எல்லாம் பண்றோம், பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம். நான் எனக்கு வேண்டி இதெல்லாம் பண்ணல, ஐம் டூயிங் ஃபார்மிங். சப்போஸ் ஃபார்மிங் பண்றோம், எவ்வளவு விளைச்சல் வந்தா எல்லாம் முதல் கடவுளுக்கு தான். எல்லாம் அவருக்கு அர்ப்பணம் பண்ணி அவர் கொடுத்த பிச்சையில நான் என்ன முடியுமோ அதை நான் எடுத்து நான் வந்து யூஸ் பண்றேன், இல்ல தானம் கொடுக்குறேன், என்ன பண்றேன்னு அந்த மாதிரி எதிர்பாராது பலனை எதிர்பாராது செயல்படுவார்கள். அந்த அவார்டும் வந்து பகவானே அனுபவிக்கிறாங்க. ஓகே. अन्ये त्वमेव अन्ये त्वएवम् अजानन्तः श्रद्धवान् येऽप्य उपासते तेऽपि चातितरन्त्येव मृत्युं பரயாயணாக. எஸ், வேறு சிலர் ஆன்மீக ஞானத்தில் ஆழ்ந்த அனுபவம் இல்லாத போதிலும், நம்மள மாதிரி அவனெல்லாம் அனுபவம் கிடையாது, ஏதோ கொஞ்சம் தெரியும். அப்ப என்ன பண்றோம்? பிறரிடமிருந்து முழுமுதற் கடவுளை பற்றி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகிறார். நம்ம ஏதோ இஸ்கான் மாதிரி வந்திருக்கோம், சரி இன்னும் ஞானத்தை வளர்த்து இன்னும் நல்ல பக்தி பண்ணலாம், இப்ப இன்னும் ஜப்பா பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ஜப்பா எல்லாம் பண்ண தெரியாது, இந்த மாதிரி பண்ணணும்னு ஒரு இது தெரியாது. ஜப்பா பண்ணணும்னு தெரியும், எப்படி அது என்ன ஃபார்மாலிட்டி எப்படி பண்ண தெரியாது. ஓஹோ காலையில இருக்கணுமா, சரி இப்ப நம்ம இங்க வந்துட்டோம், அதெல்லாம் நமக்கு வந்து தெரியறது. அந்த மாதிரி கேட்டறிஞ்சு யார்கிட்டயும் சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க சொல்லி நம்ம பண்றோமா, அந்த மாதிரி கேட்டதன் அடிப்படையில் அவரை வழிபட தொடங்குகிறார், பகவானை வழிபடுறார். அதிகாரிகளிடமிருந்து கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் ஒரு அம்பல் ஸ்டேட்ல தான் இதெல்லாம் கேட்க முடியும். சில பேர் எனக்கெல்லாம் தெரியும், நீ என்ன சொல்றது, அதுவும் தெரியும், எஸ் ஐ நோ தட். பேச ஆரம்பிக்க தெரியும், ஐநோ ஓகே அப்படின்பா. நம்மள பேசவே விட மாட்டான். அந்த மாதிரி இல்லாம கேட்பதற்கு ஆர்வமா இருக்கா. எஸ் நீங்க அப்படி சொல்றீங்களா, ஓகே கேட்டுக்கிறேன். ஃபர்ஸ்ட் காது கொடுக்கணும், அப்புறம் தான் வாயை திறக்கணும். கேட்பதற்கான தங்களது இயல்பின் காரணத்தால் அவர்களது பிறப்பு இறப்பின் வழியினை கடந்து செல்கின்றன. அவளும் வந்து நம்ம இது நம்ம நாராயணத்து இதுல எல்லாம் ஒரு பாகவதத்துல வரும். கபிலர் வந்து பகவானோட அவதாரம். அவர் அம்மாக்கு தேவஹூதி, அவ அம்மாக்கே வந்து அறிவுரை கூறுறார். என்னது ஞானம்னா என்னது, ஆத்ம ஞானத்தை பத்தி அவர் வந்து சொல்றார். அவ அம்மா கேட்டுங்க, நீ என்ன என் பிள்ளை தானே, நீ என்ன எனக்கு சொல்றது, நான் என்ன உங்ககிட்ட இருந்து கேட்கணும், அதை மாதிரி எண்ணாம கேட்டுக்கிறேன். சோ அதுதான் அந்த மாதிரி கேட்கிற ஃபர்ஸ்ட் கேட்டுக்கணும். அந்த மாதிரி அந்த காரணத்தினால் அவர்களுக்கு அவளும் வந்து பிறப்பு இறப்பு வழியினை கடந்து செல்கின்றனர். அவ வந்து திரும்பி பூமியில் பூமியில அந்த பிரம்மாண்டத்துல பிறக்க மாட்டேன். யாவத் சஞ்சாயத்தை கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் கஷேத்திர சம்யோகா தத்வித்தி பரதர்ஷப. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதவை என எதையெல்லாம் நீ காண்கிறாயோ, மவுண்டன் ட்ரீஸ் இதெல்லாம் அசையாதவை. அசைபவை என்னதுதான் உயிர்வாழிகள், பறவை மிருகம் மனிதர்கள் பூச்சி புழு எல்லாம். சோ இதெல்லாம் எதெல்லாம் நீ காண்கிறாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை எறிபவனும் ஆகும். இதெல்லாம் வந்து ஒரு களம் இருக்கு, அந்த களத்தை எறிபவன், அதுக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் நீ புரிஞ்சுக்கணும் அப்படின்றது.
அப்புறம் சமம் சர்வேஷு பூதேஷு திஷ்டந்தம் பரமேஸ்வரம் வினஷ்யந்தச்ச அவினஷ்யந்தம் எப்பஷ்யதி ச பஷ்யதி. பஷ்யத்தின்னு இந்த இவன் தான் ஆக்சுவலா பார்க்கிறான். என்ன பார்க்கிறான்? எல்லா உடல்களிலும் ஜீவாத்மாவுடன் இணைந்து பரமாத்மை காண்பவனும், அழியக்கூடிய உடலினுள் இருக்கும் ஆத்மாவும் பரமாத்மா அழிவடைவதில்லை. யாரெல்லாம் இறந்து போயிடுறாங்களோ உடல் தான் இறக்கிறது, அதுக்குள்ள இருக்கிற ஆத்மா பரமாத்மா இறக்கிறது இல்லை. யாரு எல்லா உடல்லையும் ஆத்மா இருக்கா, பரமாத்மா இருக்கு, நல்லா புரிஞ்சுட்டு இருக்கணும். அவன் தான் கரெக்டா பாக்குறான். பார்க்கிறவனே அவன் தான் பஷ்யதி. இஸ் ஓன்லி சீயிங் கரெக்ட், சீயிங் ஆஸ் இட் இஸ் என்பதை புரிந்து கொள்பவனே உண்மையில் காண்பவன் ஆவான். அவனுக்கு வேற பாரபட்சம் கிடையாது. உண்மையை புரிந்து கொள்றான். அவன் தான் கரெக்டா பார்க்கிறான். பஷ்யதி ச பஷ்யதி, அவன் தான் கரெக்டா பார்க்கிறான். சமம் பஷ்யன் ஹி சர்வத்ர சமவஸ்திதம் ஈஸ்வரம் நஹினஸ்த் யாத்மனாத்மானம் ததோ யாதி பராம் கதிம். பரமாத்மா எல்லா இடங்களிலும் எல்லா உயிர்களிலும் சமமாக வீற்றிருப்பதை காண்பவன். அதுவும் இருக்கான்னு தெரியும். ஆனா பரமாத்மா பார்ஷாலிட்டி எல்லாம் கிடையாது. எல்லாரும் இதயத்திலையும் பாரபட்சம் இல்லாம ஒரே சமத்துவத்துல இருக்காரு எல்லாரோட ஹிருதயத்தையும். அந்த மாதிரி காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்தி கொள்வதில்லை. என்ன பண்றா, தன்னையே சில பேர் டார்ச்சர் பண்ணிப்பா. நான் பகவானுக்கு இது பண்றேன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம், அப்புறம் என்னது நிர்ஜல உபவாசம் வரும். இப்போ டியூஸ்டே எல்லாம் பார்த்தா நம்மளால முடியலையா, ஒரு வெட்டி இதுக்கு வேண்டி அது இருந்து நான் காட்டுறேன் அப்படி அடுத்த நாள் பெருமையா சொல்றது, நான் இருந்தேன், அதுதான் விரதம் இருந்தேன், இப்படி இருந்தேன், அப்படி இந்த பெருமைக்கு வேண்டி பண்றதுலாம் என்னது உள்ளே இழிவுபடுத்திக்கிறான். நம்மளால பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. பழக்கம் இருக்கா பண்ணுங்க. அப்ப எப்போ பழக்கம் வரும், ஒரு வாட்டி பண்ணி பார்க்கலாம். ஒரு மாதிரி முடியறது 6 செகண்ட். ஆனா ஒரு பெருமைக்கு வேண்டி இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது என்ன பண்றான்னா, உள்ள இருக்கிற ஆத்மா பரமாத்மா எல்லாரையும் அவன் இழிவுபடுத்துறான் அப்படின்னு. இது ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். உபாசத்தோட எனிதிங் என்னது வேல் குத்திக்கிறது, இந்த இதெல்லாம் உண்டு. சில இதெல்லாம் அந்த அவுட்வேர்ட்ல எல்லாம் பண்ணுவா. பக்தி இருக்கோ இல்லையோ, நான் பண்றேன் காட்டுறதுக்கு வேண்டி பண்றது எல்லாமே அதுக்கு வேல் குத்திக்கிறவா எல்லாரையுமே நான் சொன்னேன். யார் அவுட்வேர்ட்லி ஒரு பிரகடனம் பண்றதுக்கு ஒரு யாகம் யஜ்ஞம் பண்றேன், எல்லாம் பேனர்லாம் ஒட்டி ஐ எம் டூயிங் அதெல்லாம் சும்மா பிரகடனம் தான். அது இல்லாம அந்த மாதிரி இதா பண்றோம், அவதான் கரெக்டா அந்த மாதிரி வீட்டிருப்பதை காண்பவன் தனது மனதால் தன்னை இழிவுபடுத்திக் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் தெய்வீக இலக்கை அணுகுகின்றான். அந்த மாதிரி இழிவுபடுத்தாம பகவான் தியானம் மாத்திரம் தான் பண்றான். அதுலயும் உபவாசம் எல்லாம் இருக்கலாம், நீர் ஜலம் கூட குடிக்காம எல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி பகவானை திருப்திப்படுத்த பண்ணும்போது அவன் பகவானின் இலக்கை அடைகிறான். பிரகிருத்யைவ ச கர்மாணி கிரியமாணானி சர்வசஹ எப்பஷ்யதி ததாத்மானம் அகர்த்தாரம் ச பஷ்யதி. துமி பஷ்யதி என்னத்தை பாக்குறான். யூ ஷுட் நோ தட் என்ன இருக்கு நம்ம உடல்ல. ஃபுல் மிஷனரியா காட்டுறது. பரமாத்மா இருக்கார், ஆத்மா இருக்கார், அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறவன் தான் ஆக்சுவலி சீயிங் எவ்ரிதிங். எவனொருவன் ஜடை இயற்கையினால் படைக்கப்பட்ட உடலே எல்லா செயல்களையும் செய்கின்றது என்பதையும், இந்த உடல் தான் எல்லாம் பண்றது, நான் பண்றது கிடையாது. நாங்கிறது யாரு, ஆத்மா எல்லாம் பண்றது கிடையாது, இந்த உடல் தான் எல்லாம். நான் ஆசைப்படுறேன், அந்த உடல் பண்றது. அந்த மாதிரி புரிஞ்சுக்கணும். எல்லா செயல்களையும் செய்கிறது என்பதையும், ஆத்மா எதையும் செய்வதில்லை என்பதையும் காண்கிறானோ அவனே உண்மையில் காண்கின்றான். அப்ப நான் யாரையோ கொலை பண்ணிட்டு நான் பண்ணலேப்பா, என் கைதான் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஸோ பௌதிக உலகத்துல அதெல்லாம் சொல்லிட்டுனாக்கா அப்புறம் செயலியே போட்டுருவான், அப்புறம் மென்டல் ஹாஸ்பிட்டலையும் போட்டுருவான். ஓகே, இது இது ஆன்மீகம் புரிஞ்சு கொள்றதுக்கு தான். எஸ். அப்புறம் யதா சர்வகதம் சௌக்ஷ்மியாத் ஆகாசம் நோபலிப்யதே சர்வத்ராவஸ்திதோ தேஹே ததாத்மா நோபலிப்யதே. பந்தப்படுத்த மாட்டான், நோபலிப்யதே. லிப்யத்தைனா பந்தப்படுத்த, நோபலிப்யதே. எங்கும் நிறைந்திருந்தாலும் தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றதோ. இங்கேன்னு பார்த்தா ஒரு இது இருக்கும், சமுத்திரம். பார்த்தா சமுத்திரமும் ஆகாயம் தொடரா போல இருக்கும். தொடர்வதே கிடையாது, அது தொடர்றதே கிடையாது. அது அப்புறம் என்னது, அது கலங்கவும் படுறது. எங்கும் நிறைந்திருக்கும் இந்த ஆகாயம் எல்லா இடத்துலயும் இருக்கு. தனது நுண்ணிய இயற்கையினால் ஆகாயம் எதனுடன் கலக்காமல் இருக்கின்றது. சூரிய வெளிச்சம்னா அது க்ளோ ஆகும். வேற ஏதோ ஒரு கலர் வந்தா அது கலர் மாறிண்டே இருக்கும், டசன்ட் கெட் அஃபெக்டட். அது போல பிரம்மனின் பார்வையில் நிலை பெற்றுள்ள ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. இந்த உடல் அடுத்தது என்னது, நெக்ஸ்ட் உடல். ஆனா என்னது, இந்த உடல் இல்லாம நான் மேல போறது பார்க்கணும். பகவான்கிட்ட வந்திருக்கேன், இது ஒரு உடலை எடுத்திருக்கேன், பட் ஐ எம் நாட் அட்டாச் டு திஸ் பாடி.
ஒரு மாதிரி பாடி வீக்கா போச்சு, அது மாட்டுக்கு அதுக்கு அட்டாச்மெண்ட் ஆகும். இவ்வளவு நாள் நான் இந்த உடல்ல இருந்தேனே, நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டே இருக்குமா? நான் இல்ல, ஒரு மாதிரி சரி டயர்ட் ஆயிடுச்சு, இந்த உடலால் இனிமே ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ உன்னோட உடலை விட்டுட்டு வேற ஒரு யங் உடல்ல போயிடுறேன்னு சொல்லிட்டு அது வேற போயிடும். அது வந்து அட்டாச்மெண்ட் கிடையாது. ஆத்மாக்கும் இந்த பாடிக்கும் வந்து அட்டாச்மெண்டே கிடையாது. அப்ப அது போல நம்ம வந்து அந்த மாதிரி வந்து இருக்கணும். நம்ம ஆத்மா உடலில் அமைந்திருந்தாலும் உடலுடன் கலப்பதில்லை. யதா பிரகாஷயத் ஏக கிருஷ்ணம் லோகம் இமம் ரவிஹி க்ஷேத்ரம் க்ஷேத்ரி ததா கிருஷ்ணம் பிரகாஷயதி பாரத. பரதனின்ன மைந்தனே, ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பிரகாசமாக்குவதை போல உடலில் இருக்கும் இந்த ஆத்மா என்ன பண்றது? தனது உணர்வினால் உடல் முழுவதையும் பிரகாசப்படுத்துறது. அந்த ஒரு சின்ன ஆத்மா இருக்கிறதுனால நம்மள பேச முடியாது, திங்க் பண்ண முடியாது, எல்லாம் சேர்ந்து பண்ண முடியாது, கேட்க முடியாது, எல்லா ஆக்டிவிட்டியும் பிகாஸ் ஆஃப் தட் ஸ்மால் சின்ன ஆத்மா இருக்கு. The moment it goes out of the body, நம்மளால என்ன பண்ண முடியும்? விழுந்துடும், பாடி விழுந்துடும், பிகம்ஸ் அ டெட் பாடி. ஸோ அந்த ஆத்மா இருக்கிறதுனால தான் அவர் வந்து அவ்வளவு பவர்ஃபுல். சூரியன் எப்படி சூரிய கதிர்கள்லாம் வந்து சூரியன் கண்ணுக்கு தெரியறதுக்கு முன்னாடி எல்லாம் பிரைட்னஸ் வந்தாச்சுன்னா அவ்வளவு பவர்ஃபுல். அது அவ்வளவு பவர்ஃபுல் நம்மளுடைய ஆத்மா. क्षेत्र क्षेत्रज्ञयोरेवम् अन्तरं ज्ञान चक्षुषा பூத பிரகிருதி மோக்ஷம் ச ஏ விதுர்யாந்தி தேபரம். உடலுக்கும் உடலின் உரிமையாளனுக்கும் இடையிலான இந்த வேறுபாட்டை ஞான கண்களால் கொண்டு அறிந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுவதற்கான வழிமுறையையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகினர். இதோட வித்தியாசமும் நம்ம புரியணும். உடல்ங்கிறது யாரு? உடலுக்குள்ள இருக்கிறது யாரு? அது உரிமையாளன் யாரு? ஆத்மாவா பரமாத்மாவா? அவளுக்குள்ள சம்பந்தம் என்னது? இந்த வேறுபாடு தெரியணும் அண்ட் சம்பந்தம் தெரியணும். இந்த ஞான கண்களாலதான் அது புரிஞ்சு கொண்டா. வேத வேத தத்துவம் சைத்தன்ய மகாபிரபு சொன்னது சேர்ந்து இருக்கிற போல இருக்கும், அது வேறுபட்டதாகவும் இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் புரிஞ்சு கொள்வன் வந்து கொள்றவன் வந்து ஜட இயற்கையின் பந்தத்திலிருந்து முக்தி பெறுகிறான். பெறுவதற்கான வழிமுறையும் புரிந்து கொண்டவர்கள் பரம இலக்கினை அடைகின்றனர். டோட்டலி இதுதான் பிலாசபிக்கல் தான். ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகோ நாம த்ரயோதசோத்யாயः. சரி, என்ன படிச்சோம்? அது ஷார்ட்டா படிச்சோம்னா, பிரகிருதி இயற்கை, புருஷன் அனுபவிப்பவன், க்ஷேத்ரஜ்ஞம் களம், க்ஷேத்ரஜ்ஞா துரே அந்த களத்தை அறிபவன், ஞானம் அறிவு மற்றும் நேயம் அந்த அறிவின் பொருள், எதை பற்றி நம்ம படிக்கிறோம் பற்றி அறிய அர்ஜுனன் விரும்புகின்றான். கிருஷ்ணர் விளக்குகிறார். க்ஷேத்ரா என்பது உடல் இயக்கத்தின் நிபந்தனைக்குட்பட்ட ஆன்மாவின் களம். அப்புறம் அதற்குள் ஜீவராசிகள் மற்றும் பரம பகவான் இருவரும் வசிக்கின்றனர். அவர்கள் குலத்தை அறிந்தவர்களை க்ஷேத்ரஜ்ஞா என்று அழைக்கப்படுகிறார்கள். ஞானம் என்பது அறிவு, உடல் மற்றும் அதை அறிந்தவர்கள் பற்றி புரிதல். அறிவுனா என்னது? எதை பத்தி அறிவு? உடல் மற்றும் அறிவு, உடல் மற்றும் அதை அறிந்தவர்கள் பற்றிய புரிதல். அறிவு என்பது பணிவு, அஹிம்சை, சகிப்புத்தன்மை, தூய்மை, சுய கட்டுப்பாடு, தவறான அகங்காரம் இல்லாமை மற்றும் இனிமையான மற்றும் விரும்பத்தகதா நிகழ்வுகளில் மத்தியில் கூட மனப்பான்மை போன்ற, தமிழ் ரொம்ப ஹாரிபிளா போன்ற குணங்களை உள்ளடக்கியது. நேயம் என்பது ஞான பொருளான பரமாத்மா. அப்புறம் பிரகிருதி இயற்கை, அனைத்துக்கும் அனைத்து ஜட காரணங்களுக்கும் விளைவுகளுக்கும் காரணம் ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா, இரண்டு புருஷர்கள் அல்லது அனுபவிப்பாளர்கள். இதெல்லாம் நம்ம படிச்சோம் உள்ள நேரமா. ஓகே, ரொம்ப டூ மச் ஆயிடுது. தனிப்பட்ட ஆன்மாவையும் பரமாத்மாவையும் வெற்றிகரமாக வசிக்கும் பல்வேறு வகையான ஜட உடல்கள் முழுவதும் மாறாமல் இருப்பதை காணக்கூடிய ஒரு நபர் நித்தியத்தின் பார்வையை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. பரமாத்மா உடல்ல இருக்க மாறாதக்கு எல்லா இடத்துலயும் ஒரே பரமாத்மா தான் இருக்க பாக்குறது தான் கரெக்டா அவன் வந்து அவனோட பார்வை சரியா இருக்குன்னு அர்த்தம். உடலுக்கும் உடலை அறிபவனுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொள்ளும். அதுவும் புரிஞ்சுக்கணும் வேறுபாடு என்ன, உடல் அண்ட் உடலை அறிபவன் யாரு, அந்த வேறுபாடு புரிந்து கொண்டு பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடும் செயல்முறையை புரிந்து கொள்வதன் மூலம் ஒருவர் உயர்ந்த இலக்கை அடைகிறார். இட்ஸ் நாட் வெரி ஈஸி. கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். நாளைக்கு என்னதுன்னா குணத்திரயம், இந்த குணங்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த குணங்களை வச்சு எப்படி எல்லாம் அதை அஃபெக்ட் பண்றது, குணங்களின் நிபந்தனை. சத்துவகுணத்தில்னா அதை எப்படி எல்லாம் நம்மள ஆட்டி படைக்கணும், ரஜோகுணம் எப்படி ஆட்டி படைக்கிறது, தமோகுணம் அந்த குணம் இங்கெல்லாம் ஓங்கி இருந்தா அவெல்லாம் எப்படி இருப்பாங்க, செயல்களின் குணாதிசயங்கள் மற்றும் இறப்பு, அவ வந்து இறக்க போகும்போது இப்படி இருப்பாங்க, முறைகளை மாற்றுதல், இதுக்கெல்லாம் இருக்கு. ஆனா அந்த முறைகளை நம்ம மாற்ற முடியும், அதுவும் வந்து கொடுத்துருக்கு.
Yes, Om Ida Panchatattva Mantra. Jai Sri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shri Vasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. லாஸ்ட் வந்துட்டோம். நம்ம எல்லாரும் ஜெயிக்கணும் சொல்லுங்க. எல்லாருக்கும் வாழ்க்கையெல்லாம் ஜெய சொல்லி அவரோட ஆசீர்வாதம் பெறறதுக்கு தான். இல்லாட ஒரு ஃபன் ஆக்டிவிட்டி கிடையாது. ஃபன்னா நினைச்சுன்னா ஜெய ஜெயன்னு கத்தலாம். பட் இந்த எல்லாம் ஆசீர்வாதம் நமக்கு வேணும். எஸ்பெஷலி நீங்க வைஷ்ணவாஸ் வந்திருக்கள், உங்களுக்கு எல்லாமும் நமஸ்காரம். வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, आचार्य हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, गीता और भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, और प्रेमानंदे हरि हरि बोल. So do it.